கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ ஈஷோ உபனிஷத் எத்தனாவது சாப்டர்? 10 மாதாஜி. 10th சாப்டரா? ஓகே, சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்க்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அக்ஞான திமிரா அந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्त राधा तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा शिवासादि गौर भक्त वृंदा. Come on எல்லாரும். हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे. Hare Krishna. Yeah, so right, so let's pay our obeisance to Shishi Radha Govinda. So இன்னைக்கு நம்ம பார்க்கிறது வந்து ரெண்டாவது ஸ்லோகா, அதாவது 9, 10, 11ன்றது ஒரு பேட்டர்ன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து வித்யா பத்தி பார்த்தோம். இன்னைக்கும் அதான் பார்க்க போறோம் என்ன அப்படின்னு. சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தது 9ல வந்து அந்தம் தம பிரவிஷ்யந்தி ஏய வித்யாம் உபாசதே ததோ பூய இவதே தமோ அயு வித்யாம் யாம்ரதஹ. இன்னைக்கு அந்நிய தேவாஹு வித்யயா அந்யதாஹூர வித்யயா இதி சுஷ்ருமதீரானாம் ஏனஸ்தத்விஜ சக்ஷுரே. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து ரொம்ப கிளியரா சொன்னாங்க 9th என்னன்னா 2 கேட்டகரி ஆஃப் பீப்புள். என்ன அந்த 2 கேட்டகரி நம்ம படிச்சது? எந்த கேட்டகரி படிச்சோம்? 2 பேரு. வித்யா அவித்யா. வித்யா அவித்யா. பட் அவித்யாலயே 2 கேட்டகரி. ஓகே, வித்யா அவித்யா. அதுல வித்யா யாரு? வேதவாதரத மாயயா பகுருத ஞான 2 பிரிவுகள் மாதாஜி. ஓகே, அதுல வந்து இங்க வந்து ஓகே அது ஆக்சுவலா அப்படி எடுத்தீங்கன்னா 4 பிரிவுகள் இருக்கு. பட் ஓகே ஃபர்ஸ்ட் அங்க போலாம். சோ 4 டைப் ஆஃப் அவித்யா, அதாவது 4 டைப் ஆஃப் இக்னோரன்ஸ்ல இருக்கிறவங்க என்ன சொன்னதுல 2 சொல்லிட்டீங்க. மாயா பிரகிருத ஞானா வேதவாத ரத்ததா. ஓகே நியாயடா. ஓகே அது ஓகே. அது மொத்தம் 4 பகவத்கீதால என்ன சொல்லிருக்காங்க? மூடா and asuras. மூடா அசுரா. கரெக்ட். மூடா grossly foolish. கர்மிகள் ஞானிகள் யோகிகள். இல்ல மாய பிரகிருத ஞானா அது கரெக்ட். அதுதான் ஞானி. மாயல்ல இருக்கிறாரு பிலாசபர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம். நெக்ஸ்ட் நாராதமாதா மூடா, மாய பிரகிருத ஞானா, அப்புறம் அசுரா. கரெக்ட். ஆஷ்ரம் பாவ ஆஷ்ரிதாவ அசுரா 3வது கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி சமே துஷ்கிருதினோ மாயையால் அறிவிந்தவர்கள். அதுதான் சொன்னாங்க. அதான் மாயா. நமே துஷ்கிருதினோ மூடா, அப்புறம் நராதமா
பிரபத்யந்தே நராதமா வந்துச்சா மாயையா மாய பிரகிருத பகுருத ஞான ஞான ஆசுரம்பாவ ஆசுராம்பாவ ஆசிரிதாக தேங்க்யூ. இதுக்கு தான் ஸ்லோகம் தெரியணும்ன்றது. ரசா. பிரபத்யந்தே நராதமா. நராதமான்றது வந்து என்ன கேட்டகரி? நராதமா நம்ம பார்த்தோம் இல்லையா, இருக்கிறதுலே அபானிமபிள் கேரக்டர்ஸ் நம்ம ஜெயா விஜயா, நாட் ஜெயா விஜயா, சாரி, ஜெகாய் மகாய் அவங்க எல்லாம், ரைட்? சோ இது வந்து 4 கேட்டகரி. இப்போ இங்க வந்து லேக் ஆஃப் நாலேஜ் 2 கேட்டகரி. படிக்காதவங்க அவித்யான்றவங்க யாரு? வேதவாதரதா மாதாஜி. வேதவாத கரெக்ட். மாயையா அதுக்கு முன்னாடி பகுருத ஞான. படிக்காதவங்க தான், டோட்டல் நாலேஜ் இல்ல. சோ படிச்சவங்கல வேதவாத ரதா. கரெக்ட். சொல்லுங்க மாதாஜி. அவங்க தங்களே வந்துட்டு கடவுளா நினைச்சுப்பாங்க மாதாஜி ஒருத்தங்க. இவங்க வந்துட்டு கடவுளோட நாலேஜ் இல்லாம மீதி நாலேஜ் படிக்கிறவங்க தான் வேதவாதரதா. வெரி நைஸ். சோ ஃபர்ஸ்ட் வந்து அவித்யா, டோட்டலி படிக்காதவங்க, ரொம்ப ஈஸி. இன்னொன்னு படிச்ச முட்டாளுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேதவாதரதா நாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்க எல்லாருமே, அதாவது இதுல ஒரு கேட்டகரி என்னன்னா, கிருஷ்ணருக்கு உருவமே இல்ல, மாயாவதி பிலாசபி எல்லாமே வந்து இந்த கேரக்டரி. சோ இவங்க வந்து என்னன்னா டார்கஸ்ட் ரீஜன் போறாங்க அப்படின்னு. அதனால அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபால்ஸ் நாலேஜ் ஒண்ணு வந்து டோட்டலி லேக் ஆஃப் நாலேஜ், இன்னொன்னு ஃபால்ஸ் நாலேஜ். தென்னில அப்ப வந்து ஃபால்ஸ் நாலேஜ் படிச்சோம். ட்ரூ நாலேஜ் என்ன? ட்ரூ நாலேஜ் வரதால வேற ரிசல்ட். எப்பவுமே மந்த்ராஸ் மிடில் என்னன்னா வந்து ட்ரூ நாலேஜ் இருக்கிறவங்க யார சொல்லணும்? ட்ரூ நாலேஜ்னாலே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தீரா அன்றவங்க தான், ரைட்? சோ அதனால அவங்களாலதான் நிஜமான நாலேஜுக்கும் இல்யூஷனுக்கும் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியும். இப்போ வந்து நம்ம பாத்தீங்கன்னா பிரபுபாத் சொல்லியிருக்காரு, பாம்புக்கும் கயிறுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாம இருக்கலாம், இல்யூஷன். ஆனா பாம்புன்னு ஒண்ணுன்றது ரியல். நம்ம கண்ணுக்கு கயிறு வந்து பாம்பு மாதிரி தெரியலாம். ஆனா மாதாஜி பாம்புன்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இல்ல, பாம்புன்னு ஒரு ஜீவன் இருக்கிறதாலதான் நம்மளுக்கு கயிறு வந்து பாம்பு மாதிரி தெரியும். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ பாம்புன்றது ஃபால்ஸ் இல்ல, ட்ரூ தான். கயிறுன்றதும் ட்ரூ தான். ஆனா நம்மளுக்கு அந்த இல்யூஷன்ல இருக்கிறதால நம்மளுக்கு அந்த எஃபெக்ட். இதை வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு இருக்கிறது தீரா, ரியாலிட்டிக்கும் இஷ்யூக்கும், ஐ மீன் இல்யூஷனுக்கும். சோ இது எல்லாருமே சாண்ட் பண்ணலாம். நான் ஃபர்ஸ்ட் லைன் சொல்றேன். அந்ய தேவாஹுர் வித்யயா. இல்ல மாதாஜி. ஓ சோ சாரி, ஜஸ்ட் ஒன் செகண்ட். தேங்க்ஸ் பிரபு. ஐ ஸ்டார்ட் ஃப்ரம் ஃபர்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. இப்போ தெரியுதா? எஸ் மா, தெரியுது. அந்ய தேவாஹு வித்யயா அந்யதாஹூர வித்யயா இதி சுஷ்ருமதீரான் ஏனஸ்தத்விசக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா. சோ இதோட இங்கே வந்திருக்கு பாருங்க, தீரா யாரு? ஆனா இத காட்டுறது தீராவாலதான் முடியும்னு. யாராவது படிங்களேன். The wise have explained that one result is derived from the culture of knowledge and that a different result is obtained from the culture of nuisance. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ நாலேஜ்னால வர்றது ஒண்ணு அண்ட் இக்னோரன்ஸ்னால வர்றது இன்னொரு ரிசல்ட், ரைட்? அது என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம வந்து இது அன்னைக்கே பார்த்தோம். இது என்ன ரெஃபரன்ஸ்னா, யாருக்காவது நம்ம படிச்சது ஞாபகம் கிருஷ்ணா? இது வந்து we are going back to our பகவத்கீதா. சோ இதுல வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? அமானித்வம் அதம்பீத்வம் அஹிம்ச சாந்த ஆஜவம் ஆச்சாரியோபன் சானம் சௌச்சம் ஸ்தைரியம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியா ஆர்த்தேஷு வைராக்யம் அனங்கார சம்திங் ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்தா அனபீஷ்வங்க நித்யசா சமசித்தத்வம் ஈஷோ நிஷ்டோ ஈஷ்டா நிஷ்டோபாபதிஷ்டு அனன் ஏ. நெக்ஸ்ட் பேரா, ஒன் செகண்ட். விவிக்த தேச சேவிதம் அராதீர்ஜன சசாதி ஆத்யாத்ம ஞான தத்துவ ஞானர்த்த தர்சனம். இங்கயோ பெரிய ஸ்லோகா இருக்குமே, ஞாபகம் இருக்கா? சோ அதுதான் நம்ம பார்க்க போறோம். சோ பேசிக்கலி ஆத்ம
நீங்க சொல்ல போறீங்க. ஹியூமிலிட்டி, ஆத்ம அமானித்வம். அமானித்வம்னா என்ன? நம்மலாம் கொஞ்சம் தெரியாம சூட்சமா இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஆக்சுவலா இதோட டெஃபினிஷன் என்னன்னா, நம்ம வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப யாராவது அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு தலைக்கால் தெரியாமது. அதே மாதிரி நம்மள யாராவது திட்டாங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டம் வருத்தப்படுவோம். கரெக்டா? அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து ஸ்டெடியா போறதுதான் அமானித்துவம், ஹியூமிலிட்டி. ரைட்? நம்ம இவரே சொல்லியிருக்காரு, நம்ம சைத்தன்யா மகாபிரபு, திருநாதபி சுனீச்சேன கரோரபி சைஷ்ணுனா அமானினா மாதனீன கீர்த்தனிய சதாரி அப்படின்னா திருநாதபி சுனிச்சேன கரோரபி, அதாவது அந்த கிராஸை விட ஹம்பிளா இருக்கணும், ஆனா ட்ரீயை விட சாலிடா நிக்கணும். ரைட்? திருடமா. சோ அந்த ரெண்டு ஹியூமிலிட்டின்றது அதை காட்டுறது. ப்ரைட்லெஸ்னஸ் அன்றது அதம்பித்வம். சோ என்ன சொல்ல வராங்க? நான் பாடி இல்ல, ஐ எம் சோல். எல்லாருக்கும் தெரியும், இங்க எல்லாருக்கும் அதை படிச்சுட்டு தான் நம்ம வந்து 3வது லெவல் வந்திருக்கோம். இப்போ வந்து ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல்னா, அப்ப நான் ஒருத்தர் திட்டினீங்கன்னா நம்ம எல்லாம் ஃபீல் ஆகுமா இல்லையா? ஃபீல் ஆகும். எதுக்கு? ஆக்சுவலா நம்மளுக்கு ஞானம் வந்துச்சு இல்ல, திட்டுறது வந்து நம்ம சரீரத்தை, நம்ம சோலை யாருமே திட்ட முடியாது, அழிக்க முடியாது, பாம்பு போட முடியாது. ஆனா ஏன்னா நம்ம வந்து பாடிலி கான்சியஸ்ல இருக்கோம் அப்படின்னு. நான் வைலன்ஸ், அஹிம்சா, இது வந்து கிருஷ்ணர், we have to give கிருஷ்ணா. நான் ஆல்ரெடி கேட்டேன், எத்தனாவது ஸ்லோகால நம்ம இதை பத்தி பேசுறோம்? ஆத்மஹா எங்க வருது? மந்த்ரா 3 மாதாஜி. வெரி நைஸ். நாமதே லோக அந்தேனே அந்தேனே தமசாவ்ருதா தாம்ஸ்தே பிரேக்யா தாம்ஸ்தே பிரத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹ நோ ஜனஹ. வெரி நைஸ், பியூட்டிஃபுல் மாதாஜி. ஹரி போல். வெரி நைஸ். அசூர்ய நாமதே லோக அந்தேன தமஸ்தாம் விதாக தாம்ஸ்தே பிரேக்யாபிகச்சந்தி ஏகே ஆத்மஹ. அந்த ஆத்மஹ அங்க வருது. ரைட்? சோ ஆத்மஹனா நம்ம கிருஷ்ணா கொடுக்கலன்னா நம்ம கிருஷ்ணா இஸ் ஆஸ் குட் அஸ் கில்லிங் அப்படின்னு. இன்ஃபேக்ட் ஸ்ரீமத் பாகவதம்ல கிளியரா சொல்லியிருக்காங்க, ஒரு லீடர், ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஒரு லீடர், இவங்களுக்கெல்லாம் வந்து கிருஷ்ணா கான்சியன்சஸ் நம்ம கொடுக்க முடியலன்னா, அதாவது இவங்களுக்கு இல்லை, இவங்களால அவங்க ரூல் பண்றவங்களுக்கு கொடுக்க முடியலன்னா அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எடுக்கவே கூடாது. அதாவது கிருஷ்ணா கான்சியஸ் குடிக்காத பசங்க வளர்க்கறதுக்கு பதில் நம்ம வந்து கல்யாணமே பண்ணிக்கூடாது, அந்த மாதிரி லிட்டரலா சொல்லியிருக்காரு. சரிங்களா? டாலரன்ஸ்ன்றது வந்து நேத்து படிச்சேன், என்னோட டிபில கூட இருக்கு. டாலரன்ஸ் வந்து யார் இன்சல்ட் பண்ணாலும் பொறுமையா இருக்கிறதா, எந்த விதமான இன்சல்ட்டோ டிஸ்ஆனரோ வந்தாலும் பொறுமையா. சோ டாலரன்ஸ்னா ஐ எம் வெரி பேஷண்ட், ஐ எம் டாலரண்ட் அன்னுவோம். எப்போ டைம் டெஸ்ட் பண்ணாத வரைக்கும் எல்லாருமே பொறுமைதான். பட் சிச்சுவேஷன் வந்தப்புறமும் பொறுமையா இருக்க முடியுமான்றதா டாலரன்ஸ். சிம்பிளிசிட்டி வந்து ஆர்ஜவம். சோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தட் யூ கேன் டிஸ்க்ளோஸ் ஈவன் ட்ரூத் டு எனிமி. விரோதி கிட்ட கூட வந்து நீ வந்து நம்ம வந்து பேச முடியுமா? யாராவது அப்படி இருக்காங்களா விரோதி கிட்ட கூட உண்மையா சொல்றவங்க? நகுல சகாதேவ். ஓகே, பட் அதை விட நகுலா சகாதேவர் போய் சொல்லியிருக்காங்க மாதாஜி. ஒருத்தர் தான் சுத்தமா உண்மையே சொல்லியிருக்காரு, பொய்யே சொன்னது இல்ல. விரோதி கிட்ட கூட போய் சொல்ற அளவுக்கு. ஹரிச்சந்திரா. ஓகே, ஹரிச்சந்திரர் விட்டுருங்க. பட் அப்கோர்ஸ் ஹரிச்சந்திரர் எல்லாத்துக்குமே உண்மை. மத்தபடி யுதிஷ்டர், வெரி நைஸ் எக்ஸாம்பிள். ஹரிச்சந்திரர் ஆல்சோ. யுதிஷ்டர் இஸ் ஒன் மோர் எக்ஸாம்பிள். விரோதி கிட்ட கூட போய் அவர் உண்மையை சொல்வாரு. அதனாலதான் விரோதி சிச்சுவேஷன்ல இருக்காச்ச கூட அவர் சொல்வாரு. சோ இந்த ஃபர்ஸ்ட் 5 இருந்தாதான் நம்ம ஆச்சாரிய உபசானம் பண்ண முடியும். அதாவது ஆச்சாரியாவை ஒத்துக்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அது வேணும்னா அந்த ஃபர்ஸ்ட் 5 குவாலிட்டிஸ் வேணும். மத்தது தெரியும் உங்களுக்கு. கிளீனினஸ் சுத்தம், வெளியில சுத்தம். எது வெளியில சுத்தம், எது உள் சுத்தம்? சாண்டிங் பண்றது உள்ள சுத்தம், டெய்லி ரொட்டீன் பண்றது வந்து வெளி சுத்தம், முகம் கழுவுறது, குளிக்கிறது, அதெல்லாம். யா, பர்ஃபெக்ட். சோ அது பாத்தனா வெளி சுத்தம். ஸ்டெடினஸ் வந்து இப்பதான் சொன்னேன், திருட விருத்தாக, அப்படியாவது ரொம்ப திருடமா பண்றது. செல்ஃப் கண்ட்ரோல், இப்போ எக்ஸாம்பிள் நீங்களே சொல்லலாம். இப்போ இவ்வளவு லெவல் 1 முடிச்சு லெவல் 2 எத்தனை பேர் இருந்தாங்க, அப்படியே டிராப் அவுட் ஆயிட்டு நீங்க வந்திருக்கீங்க இல்லையா? சோ தட்ஸ் கால்ட் ஸ்திரம். செல்ஃப் கண்ட்ரோல் வந்து ஆத்ம வினிகிரக. ரைட்? எது கிருஷ்ணருக்கு அன்ஃபேவரபிள் இருக்கோ எல்லாம் ரிஜெக்ட் பண்ணணும் ஸ்ட்ரெயிட். ஏன்னா இது ஒரே கன்ஃபியூஷன் இருக்கும், எது கரெக்ட் எது கரெக்ட் இல்ல, எது பண்ணா எது பண்ணக்கூடாது. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா, இப்போ வந்து நிறைய பேர் அந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல கூட இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல என்ன பண்ணணும், ஒன்னே ஒண்ணுதான் திங்க் பண்ணணும். இது நம்ம டிவோஷனுக்கு ஃபேவரபிளா, நாட் ஃபேவரபிளா. நாட் ஃபேவரபிள்னா ரிஜெக்ட், ஃபேவரபிள்னா அக்செப்ட், அவ்வளவுதான். ரினன்சியேஷன் ஆஃப் சென்ஸ், இந்திரியா ஆர்த்தேஷு வைராகியம். அதாவது நம்மளோட டிமாண்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ் நம்ம பண்ணக்கூடாது.
உடம்பு இது கேக்குது, உடம்புக்கோசம் சாப்பிடலாம். பிரசாதம் கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிலர் வந்து என்னன்னா பிரசாதம் என்ற பேர்ல நிறைய சாப்பிடுவாங்க. சோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஆப்சன்ஸ் ஆஃப் ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம், அதாவது ரிஜெக்ட் த பாடி ஆர் மைண்ட், அக்செப்ட் தட் ஐ எம் கிருஷ்ணா சர்வெண்ட். ரைட்? நம்ம வந்து என்ன, நான் தாசானு தாசா, ரைட்? எப்பவுமே அதான் சொல்றாங்க, வைஷ்ணவேரா தாச முனி, வைஷ்ணவேரா தாசா. அதாவது என்ன சொல்றாங்க, வைஷ்ணவேரா குணகந்தி நெஹி தேகா தோஷா. வைஷ்ணவாவோட குணம் என்னன்னா தோஷமே பார்க்க மாட்டாங்க. ஆனா காயோ மனோ வாச்சா, ஓகே, அதாவது எல்லாமே வைஷ்ணவா சந்தோஷத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு. அதுதான் அவங்களோட இது. அப்படின்னா ஈகோவே இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பர்செப்ஷன் ஆஃப் ஈவில், அதாவது ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, அதுவே இல்லை. ரெகுலர்லி வந்து ப்ராப்பர் சோர்ஸ்ல இருந்து கேட்டோம்னா நம்மளுக்கு இறப்பை பத்தி பயமே இருக்காது. ஏன்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுக்கு பயப்படுறோம்னா அன்சர்டனிட்டி, ரைட்? நம்ம இறந்தப்புறம் என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது, அதுதான் ஆக்சுவல் பயம். இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரினுக்கு போறவங்களை எதுக்கு பயப்படுறாங்க? அதுவே சிலர் வந்து வாரம் போறாங்க, ஏன்னா அவங்களுக்கு பழகிடுது. ஸோ பயம், அன்சர்டனிட்டி தான் அவங்களுக்கு பயம். இப்போ குழந்தை கூட எதுக்கு பயம் இருக்கு? கொஞ்சம் வளர்ந்து அம்மா கையே பிடிச்சிட்டு இருக்கு, ஏன்னா அதுக்கு பயம். உலகத்துல யாரு இருப்பாங்க, ஏதாவது நம்மளுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்களா, அந்த பயம் இருக்கு. டிட்டாச்மெண்ட், அசக்த, பி ரெடி டு சாக்ரிஃபைஸ் எவ்ரி திங் ஃபார் கிருஷ்ணா. அதாவது கிருஷ்ணருக்கு எல்லாமே கொடுக்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா அனபிஷ்வங்க அப்படின்னா புத்திரதார கிருதா ஆதிஷு, அதாவது சில்ட்ரனு, ஒய்ஃபு, ஃபேமிலி வந்து நம்ம விட்டு கொடுக்கணும்னு சொல்லல, டியூட்டியா பண்ணணும். ஆனா ஓவர் அட்டாச்மெண்ட்ல இது எந்த அப்படின்னு அந்த இதுல இருக்கக்கூடாது. ஈவன் மைண்டட்னஸ், எப்பவுமே வந்து எதுவா இருந்தாலும் நல்ல டைமோ கெட்ட டைமோ ரொம்ப ஸ்டெடியா இருக்கணும் அப்படின்னு. அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ் என்றது வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம இருக்கணும் இந்த ப்ராசஸ் ஆஃப் பக்தி அப்படின்னு. அதாவது டோட்டலி டிவோஷனல் சர்வீஸ் வந்து நம்ம எந்த விதத்துலயுமே கன்ஃபியூஷன் இருக்கவே கூடாது அப்படின்னு. சோ இது வந்து டோட்டலி அன்அலாய்டா இருக்கணும். இட்ஸ் அ 9 ப்ராசஸ் பக்தி. அது என்ன 9 ப்ராசஸ் பக்தி? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். வெரி வெரி இம்ப்ரெசிவ், எக்ஸலென்ட். அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ்னா என்ன அர்த்தம்? அன்அலாய்ட் சுத்த சத்துவம் அண்ட் பியூர் டிவோஷன். பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோசனேனா, ரைட்? சந்தை சதவே ஹிருதயேஷு விலோஷயந்தி எம் ஷாம சுந்தர அகிஞ்ச குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம். கோவிந்தமாதி புருஷம் பஜாமி. தேங்க்யூ, ஹரி போல். சோ வெரி நைஸ். சோ என்ன சொல்ல வராங்கன்னா சந்தை சதவே ஹிருதேஷு. சோ எப்பவுமே அன்அலாய்டுனா இப்ப வந்து தங்கம் வந்து பியூர் சுத்த தங்கம்னு சொல்லுவோம். அதான் மாதாஜி சொன்ன மாதிரி. அதுல வந்து எதுக்கு காப்பர் செய்யறாங்க? நகை பண்றதுக்கு வைங்க, பட் அது வந்து பியூர் இல்ல. அலாய்னாலே 2 மெட்டல் சேர்ந்தா. அன்அலாய்டுனா அவ்வளவு கிளீனா இருக்கு அப்படின்னு. ஆஸ்பிரேஷன் டு லிவ் இன் சாலிடரி பிளேஸ் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. இது வந்து சன்னியாசிகளுக்கு, அவங்க வந்து தனியா இருப்பாங்க. நம்மளுக்கு எப்படி சம்மந்தம் இல்லைன்னா நம்ம தனியா போக மாட்டோம், ஆனா நம்ம மெட்டீரியலிஸ்டிக் பீப்புள்ல இருந்து நம்ம தூரமா இருப்போம், ஒதுங்கி இருப்போம், ரைட்? இப்போ சொல்லுவீங்க என்ன எப்படி மாதாஜி நம்ம எல்லாம் ஆஃபீஸ் போறோம் உட்கார்ந்து தானே இருப்பாங்க பசங்கன்னா? பிசிக்கலி பிரசன்ட் ஒண்ணு, மென்டலி ஆப்சன்ட் சொல்லுவாங்க. கிளாஸ்ல கேட்டிருக்கீங்களா? பிசிக்கலி பிரசன்ட், மென்டலி ஆப்சன்ட். அந்த மாதிரி நம்ம பிசிக்கலி அவங்களோட உட்காருமே தவிர மென்டலி நம்ம அனுஷனம் கிருஷ்ணரை தான் நினைச்சிருப்போம். டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் த ஜெனரல் மாஸ் ஆஃப் பீப்புள். அரத்தீர் ஜன ஷஷதி as above, right? Detachment from the general mass of people அப்படின்னா நம்ம வந்து எப்படி நம்ம ஜென்ரல் டைப் ஆஃப் பீப்புள்ல இருந்து நம்ம டோட்டலி டிட்டாச் ஆகிறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அக்செப்டிங் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்யாத்ம ஞானா. அப்படின்னா ஏதாவது தேவையில்லாத இதெல்லாம் விட்டுடலாம், ரைட்? மெயினா பிரஜல்பா சொல்வேன். மெயின் ப்ராப்ளமே வந்து என்ன, நம்ம எல்லாருக்குமே மைண்ட் ஸ்பாயில் ஆகுறது பாத்தீங்களேன். எக்கச்சக்கம் பிச்சிங்கன்னுவோம், அதாவது கதை பேசுறது எங்க போ, அவன் என்ன பண்ணா தெரியுமா, அவ வீட்டுல என்ன, எல்லார் வீட்லயும் பிரச்சனை தான். இங்க இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஒருத்தருக்காவது பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஏன் இவ்வளவு ஹேண்ட் ரைஸே ஆகல? சோ அப்பனா எல்லாருக்குமே பிரச்சனை தானே. என்ன, என்னோட பிரச்சனை வேற இருக்கும், உங்களோட பிரச்சனை வேற இருக்கும். திட்ட பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், 80% பிரச்சனையும் காமனா தான் இருக்கும், புது பிரச்சனை எல்லாம் இல்ல, ரைட்? ஏன்னா ஓகே, 3 டைப்ஸ் ஆஃப் பிரச்சனைகள் என்ன? 3 மைண்ட் திங்கிங், மைண்ட்னால வர்றது, வாயினால வருது, வாயில பேசுறதுனால, அப்புறம் வேண்டாத கண்ணெல்லாம் பாக்குறது. இந்த 3. ஓகே, அது ஓகே. அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? 3 டைப்ஸ் ஆஃப் பிரச்சனைகள்.
நான் பிரச்சனைகள் மாடிஃபைடு வேர்டு. 3 types of miseries. லோபு மாயா இந்த மாதிரி. யோக மாயா பிரச்சனை இல்ல மாதாஜி. லோபு மாயா. ஓகே. ஃபர்ஸ்ட் அங்க பேராசை. ஓகே. அதிபூதா அதிதேவியா வீடெல்லாம் வந்து நம்ம கிரியேட் பண்றது. அது தவிர அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கரெக்ட். லஸ்ட் கிரீட் எல்லாம் நமக்குள்ள இருக்கிறது வருது. பட் ஆதி நம்மளுக்கு நிஜமாவே பிரச்சனைகள். ஆதி பௌருஷம், ஆதி தெய்வீக, இந்த 3 தான் வந்து வெளியில இருந்து வர்றது உள்ள. ஏன்னா லஸ்ட் கிரீட் எல்லாம் நமக்குள்ளேயே இருக்கு. ரைட். கிருஷ்ணர் கிட்ட இருந்து நம்மள தூரமா வைக்கிறது என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா என்வி. பொறாம இருந்தா எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா, யார பொறாம பண்றோமோ அவங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்க. அதுவே நம்ம என்வியை குறைச்சிடும். அது ரொம்ப முக்கியம். அக்செப்டிங் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், ஆதி ஆத்ம ஞானம். ரைட். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் சொன்னேன். பிலசாபிக்கல் ரிசர்ச், ரிஜெக்ஷன் ஆஃப் யூஸ்லெஸ் ரிசர்ச். யாரோ ஒருத்தங்க கிராஸ் என்ன வெரைட்டின்னு பண்றாங்களா, அதுக்கு பிரபுபாத் சொன்னாரா, அதுக்கு பதில் கிராஸ் கிரியேட் பண்ணவரை பத்தி ரிசர்ச் பண்ணுங்கப்பா. கிராஸ்ல என்ன வெரைட்டின்னு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம். ரைட். அதுக்கு பதில் இது பண்ணுங்க அப்படின்னு. So one should become a scientist of philosophy and conduct research into spiritual knowledge, recognizing that spiritual knowledge is permanent, whereas material knowledge ends with the death of the body. கரெக்டா? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பக்தி வினோத டாக்கூர் வந்து all forms of material knowledge are external features of illusionary energy, cultivating them. ஓகே. என்ன இப்போ வந்து பாத்தீங்கன்னா மெடிசன், இன்ஜினியரிங், லா, இல்ல எது வேணா எடுத்துக்கோங்க, மேனேஜ்மெண்ட், எல்லாமே என்ன ஸ்கில்ஸ் தான். எனக்கு வந்து நல்லா பேச வருதுன்னா அதை வந்து நான் பேசுறது உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்ல போறேன். இப்ப சைக்காலஜி என்ன, ஐயோ நீங்க வருத்தப்படக்கூடாது, நீங்க என்ன ஆனாலும் வருத்தப்படக்கூடாது, உங்களுக்கு என்ன வேணும், பணம் தானே வேணும், நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க, உங்களுக்கு பணம் வரும். இதுதான் நான் பேச்சுனால உங்களை மேனேஜ் பண்ண முடியும் கொஞ்ச நேரத்துக்கு. இது நாலேஜ் இல்லை, இட்ஸ் ஜஸ்ட் அ ஸ்கில். என்னால முடியுது, நான் பேசுறேன். பட் ஆக்சுவல் நாலேஜ் என்ன, நீங்க வருத்தப்படாதீங்க, பணம் சம்பாதிக்கீங்க இல்ல, கிருஷ்ணரை பாருங்க, உங்களுக்கு பிரச்சனை இருந்தா கிருஷ்ணர் காப்பாத்துவாரு. ரைட். இன்சிடென்ட்லி என்ன ஆச்சுன்னா, முந்தா நேத்து கரெக்ட், ஒருத்தர் நம்ம ரிலீஜன் இல்ல, அவங்க வந்து ஏதோ பேசிட்டு இருந்தாங்க பிரச்சனை அப்படின்னு. சோ நான் சொன்னேன் எல்லாருக்குமே பிரச்சனை தான், கண்டிப்பா உங்க பிரச்சனை இதுன்றச்சே, நம்ம எல்லாருமே பிரச்சனைல தானே இருக்கோம் அப்படின்றச்சே ஒண்ணு சொன்னாரு. வெரி வெரி நைஸ் ரியலைசேஷன். ஆனா நான் டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன் இருந்து உங்களை விட எப்படி சொல்றீங்கன்னா, உங்களுக்கு கிருஷ்ணர் இருக்காரு எனக்கு இல்லைன்னு. அதுவே ஒரு பெரிய ரியலைசேஷன். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? எனக்கு கிருஷ்ணர் இல்லையே அன்றச்சே அவங்க வந்து எனக்கு கிருஷ்ணர் வேணும்ன்ற ரியலைசேஷன் அதுல இருக்கு. உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு புரியாது, ஏன்னா இட்ஸ் அட் வெரி இனிஷியல் ஸ்டேஜ். ஆனா உங்க எல்லாருக்கும் புரியுது இல்லையா? எக்ஸ்கியூஸ் மீ, இருக்காங்களா யாராவது இல்லையா? எஸ் மாதாஜி. இவ்ளோ சைலன்ஸ்ல நான் என்ன டெக்னிக்கல் क्वेश्चन நான் கேட்டேன். Everybody reflecting மாதாஜி. ஓகே, so much you are reflecting. சோ கிருஷ்ணர் உங்களுக்கு இருக்காரு அப்படின்றது வந்து, அப்ப கிருஷ்ணர் இருக்காருன்றத ஒத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு இருக்காங்கன்னா நீங்க எல்லாம் கரெக்டான பாதையில இருக்கீங்கன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு இல்லையேன்னா இன்னும் நான் அந்த பாதைக்கு வரலையே என்ற ஏக்கமும் இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம ரிலீஜன், நம்ம இந்துயிசம் கூட இல்ல, ஐ டோன்ட் வாண்ட் டு கோட் தி ரிலீஜன். சோ அப்ப வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அவங்க வந்து திங்கிங் எவ்வளவு டீப்பா இருக்கு அப்படின்னு. ரைட். ஜஸ்ட் ஃபுட் ஃபார் தாட். யூ ப்ளீஸ் ரிஃப்ளெக்ட். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் திங்க் பண்ணுங்க. அவித்யா அண்ட் வித்யா, பிரபுபாதா ப்ளீஸ் இதை படிங்க யாராவது. Prabhupada talks about resistance in the context of modern education. Universities, students are not giving instructions in brahmacharya, and they have no faith in scriptural injections. Religious principles are taught for the sake of name and fame only, and not for the sake of practical action. By advancement of knowledge, modern man is simply being converted into an ass. வெரி நைஸ். பிரபுபாதா என்ன சொல்ல வர, நம்மளோட நேஷன்ஸ் பத்தி, ரைட், மாடர்ன் எஜுகேஷன் இருக்கிறவங்க எல்லாம் என்ன ப்ராப்பரா பிரம்மச்சாரியம் இல்லைன்னு இப்ப நிறைய பேர் என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம். யாரோ வந்து தேவையில்லை. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஃபாரின் போகணும்னு சொல்லுவாங்க, தப்பே இல்லை. ஆனா போன அப்புறம் என்ன ஆகுது? போன அப்புறம் நீங்க பாத்திருக்கீங்களா எந்த நிலைமையில வராங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்க, என்ன சுச்சுவேஷன் ஆகுது? ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ல அவஸ்தப்படுற சுச்சுவேஷன் வருது. அதனால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம வந்து ப்ராப்பரா வந்து பிரம்மச்சாரியம், இப்போ என்ன ரூல் சொன்னாலும் செட் ஆகாது. ஆனா நம்ம பிரின்சிபல் சொல்லி கொடுத்து, இதெல்லாம் ஹெல்லு, இவ்வளவு நரக்கங்கள். ஓகே, நரக்கங்கள் எத்தனை இருக்கு?
எங்க இருக்கு? 28 ஹெல் மாதாஜி, 28 ஹெல். எக்ஸலென்ட். எங்க இருக்கு லொகேஷன்? அத பாதாள லோகா மாதாஜி. பாதாள லோகக்குள்ள இருக்கா மாதாஜி? அங்கதான் பள்ளி மகாராஜ் இருக்காரு. அங்க எப்படி இருக்கும்? கிருஷ்ணரும் அங்க கேட் கீப்பர். அசால லோகா, விசால லோகா, சுத்தால லோகா, தலாத்தல லோகா, மகாத்தல லோகா, ரசாத்தல லோகா, பாத்தாள லோகா. பாத்தாள லோகா தான் மாதாஜி. இல்ல, அத சொன்னேன். பாத்தாள லோகல தான் நம்ம இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காரு. Below that. சோ திங்க் பண்ணிட்டு மித்ருலோகால பேய்கள், நம்ம பித்ருலோகல பித்ருக்கள் இருக்காங்க. நான் சொல்றது ஹெவன். ஹெவன் இல்ல, ஹெல். நரக்கலோகம் எப்படி பித்ருலோகல இருக்கும்? அப்பனா நம்ம கன்ஃபார்மா சொல்லிட்டீங்களா நம்ம பித்ருக்கள் எல்லாம் கேரண்டியா நரக்கத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்ல முடியாது மாதாஜி. இல்ல இல்ல அப்படி இல்ல, பித்ருலோகத்துல நரகமும் இருக்கும். இல்ல இல்ல, ஓகே ஓகே. இல்ல நானும் புல் பண்ணிட்டு தான் இருக்கேன். சோ திங்க் பண்ணுங்க, செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் சொல்லுங்க. நோட் பண்ணிக்கோங்க கேள்விய. போன வாரம் கூட உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க மறந்துட்டீங்களா கேள்வின்னு தெரியல, பட் நான் மறந்துட்டேன். இவங்க இப்படி 28ன்றாங்க, 7 தானே கீழே? 7ஆ மாதாஜி? அதுதான் கேள்வி. அது கீழ லோகம் 7 மாதாஜி. அந்த லோகத்துக்குள்ள 28 ஹெல் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 28 நரக்கங்கள். இப்போ இந்தியால எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம் இல்ல மாதாஜி? அந்த மாதிரி 28 நரகங்கள். அந்த மாதிரி டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நரக்கங்கள். ஏன்னா இப்போ திருடனையும் கொலை பண்ணவனையும் ஒரே தண்டனை கொடுப்பாங்களா? அப்ப அதலத்துலதான் இருக்கா? அதலம் இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேளுங்க. திருடனையும் கொலை பண்றவனுக்கும் ஒரே தண்டனையா? வை? திருடன் அந்நியாயத்தால தன்னோட வறுமைக்காக திருடுறான், ஆனா கொலை பண்றவன் அறிஞ்சே கொலை பண்றான். ஓகே, எனக்கு கூட கொஞ்சம் வறுமையா இருக்கு மாதாஜி. நான் ஒரு 2 செயின் திருடிட்டு வந்துட்டேன். ஓகே இல்ல? அப்ப உங்களுக்கு அதுக்குள்ள தண்டனை கிடைக்கும். புரியுதா? சோ அவன் நெசசிட்டிக்குன்னு இல்ல, இது சின்ன தப்பு அது பெரிய தப்பு, அதுக்கு சொல்ல வந்தேன். வந்து இன்னும் பெரிய தப்பு. அதனால 2 வேற வேற ஜெயில் போறாங்க இல்லையா? சோ அதே மாதிரி ஹெல்லும் வேற வேற. ஏன்னா ஒரு தப்புக்கு ஒரு நரக்கலோகம். சரிங்களா? 28 நரகலோகம். ஐயோ, ஒரு நரகத்தையே இதை கண்டுபிடிக்க முடியாது. 28 லோகத்துக்குள்ளே மாத்தி மாத்தி போயிட்டு வந்தோம்னா என்ன சாருது? அதெல்லாம் பாவமே பண்ண வேண்டாம். 28 லோகமும் போகணும்னு இல்ல மாதாஜி. நம்ம எங்க தப்பு பண்ணுமோ அந்த இது ஒண்டி தான் போயிட்டு. 28 லோகத்திலயும் மாத்தி மாத்தி அனுப்புவாங்கன்னு நினைச்சுக்க வேண்டியதான். நம்ம எந்த வித தப்பும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரிதான். எப்படி இருந்தாலும் நீங்க எல்லாம் போக முடியாது, நானும் போக முடியாது. ஏன்னா நம்ம எல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம், கிளாஸ் கேட்டுட்டு இருக்கோம். சோ இங்க வந்துட்டா நம்ம பேர் சொல்லிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லிட்டு இருந்தா நம்ம போக முடியாது. பரவாயில்லையா மாதாஜி? போய் விசிட் பண்ணி பார்க்க வேணாமா எப்படி இருக்குன்னு? வேண்டாமா? வேண்டாம் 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 வேண்டாம். நமக்கு நினைச்சு பார்க்கும் போதே சரியில்லை. போறோம்ல. ஆமா, இப்ப நெருப்புன்னு சொல்றோம். நெருப்பை தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தெரியறது நெருப்பு எப்படி இருக்கும்னு. நெருப்பு பட்டது தெரியும். எதாச்சியா பட்ட உடனேயே கையும் காலம் வெந்து போகுது. எதாச்சியா படுறது, நம்மளே பட்டுக்கிறது இல்லை, வேணும்னு பட்டுக்கிறது இல்லை. கடல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல. ஆமா, அப்படி இருக்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேண்டவே வேண்டாம். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம யார் மூலமா கத்துக்கணும் இந்த நாலேஜ் எல்லாம்? நம்மளோட ஆச்சாரியா மூலமா. வெரி நைஸ். அதுதான் தீரா, ரைட்? ஏன்னா தீரா வந்து அவர் தான் ரியலைஸ் சோல். ஒரு கை கால் ஒருத்தரது கட்டி போட்டவங்களை காப்பாத்தணும்னா நம்ம கை கால் ஃப்ரீயா இருக்கணும் இல்ல? அந்த மாதிரி கை கால் ஃப்ரீயா இருக்கிறவர் தான் நம்மள காப்பாற்ற முடியும். அவர் தான் தீரா அப்படின்றதுதான் இந்த கான்செப்ட். சரியா? இப்போ வந்து மோகன்தாஸ் பிரபு நீங்க வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். யாரெல்லாம் படிக்கிறீங்களோ ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Yes, Mathaji. எஸ், ஸ்டார்ட் பண்ணுங்க படிக்கிறதுக்கு. தேங்க்ஸ். நான் படிக்கவா மாதாஜி? படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்யதேவாஹுர் வித்யயா நயத் ஆஹுர் அவித்யயா இதி சக்ஷுருமதீரானாம் ஏனஸ்தத் விஷஷிரே அன்யத் வேறான ஏவ நிச்சயம் ஆஹு கூறப்பட்டுள்ளது. வித்யயா அறிவை வளர்ப்பதால், அன்யத் வேறான ஆஹு கூறப்பட்டுள்ளது. அவித்யா அறியாமையை வளர்ப்பதால் இது இவ்வாறு சுஷ்ரும கேட்டிருக்கிறேன். தீரானம்
அறிஞர்களிடம் இருந்து. ஏ யார், ந நமக்கு, தத் அது, விஷ விஷ ஷிரே விளக்கப்பட்டிருக்கிறது. வித்யாவை வளர்ப்பதால் ஒரு விளைவும் அத்வித்யாவை வளர்ப்பதால் வேறுபட்ட விளைவும் அடையப்படுவதாக அறிஞர்கள் விளக்கியுள்ளனர். பொருளுரை. பகவத்கீதையின் 13வது அத்தியாயத்தில் 13.8 இருந்து 12 வரை அறிவுறுத்தப்பட்டுள்ளபடி பின்வரும் வழிகள் வித்யாவை வளர்க்க வேண்டும். ஒருவன் பக்குவ பண்புடைய மனிதனாக விளங்குவது மட்டுமின்றி மற்றவர்களுக்கு முறையான மரியாதையை வழங்குவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். 2. பெயருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை மதத்தில் ஆர்வமுள்ளவனாக காட்டிக்கொள்ளக் கூடாது. 3. தனது உடலில் செயல்கள், மனிதனின் எண்ணங்கள் அல்லது வார்த்தைகளால் மற்றவர்களை கவலைக்கு காரணமாகி விடக்கூடாது. 4. மற்றவர்களால் தூண்டப்பட்டால் கூட சகிப்புத்தன்மையுடன் வாழ்வதற்கு பயில வேண்டும். 5. மற்றவர்களுக்கான நடத்தையில் கபடத்தன்மையை தவிர்க்க பயில வேண்டும். 6. ஆன்மீக தன்னுணர்வின் தளத்திற்கு படிப்படியாக வழிகாட்டும் உண்மையான ஆன்மீக குருவை தேடி அவரிடம் தன்னை ஒப்படைத்து அவருக்கு தொண்டு செய்து பொருத்தமான வினாக்களை எழுப்ப வேண்டும். 7. தன்னுணர்வின் தளத்தில் அணுகுவதற்காக சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்ற வேண்டும். 8. சாஸ்திரங்களில் சித்தானந்தத்தில் உறுதியுடன் நிலை பெற்றிருக்க வேண்டும். 9. தன்னுணர்வின் இலக்கை அடைவதில் தடையாக இருக்கும் பழக்கங்களிலிருந்து முற்றிலும் விலகி இருக்க வேண்டும். 10. உடலை பராமரிப்பதற்கு தேவையானதை விட அதிகமாக எதையும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. 11. வெளிப்புற ஜட உடலுடன் தன்னை தவறான முறையில் அடையாளம் காணக்கூடாது. உடலுடன் தொடர்புடைய உறவுகளை தன்னுடையது என்று நினைக்கக்கூடாது. 12. ஜட உடலில் இருக்கும் வரை மீண்டும் மீண்டும் நிகழக்கூடிய பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் மரணத்தின் துன்பங்களை அனுபவித்தாக வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஜட உடலில் இத்தகு துன்பங்களிலிருந்து வெளிவர பல்வேறு திட்டங்களை தீட்டுவதில் எந்த பயனும் கிடையாது. ஆன்மீக அடையாளத்தை மீண்டும் பெறுவதற்கான வழியை தேடுவதே சிறந்த உபாயமாகும். 13. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அவசியமானதை காட்டிலும் அதிகமாக வாழ்க்கை தேவைகளில் பற்றுதல் கொள்ளக்கூடாது. 14. மனைவி, குழந்தைகள் மற்றும் வீட்டின் மீது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதை காட்டிலும் அதிகமாக பற்றுதல் கொள்ளக்கூடாது. 15. விருப்பத்தக்கவை, விருப்பத்தகாதவை என்னும் உணர்ச்சிகள் வெறும் மனதால் உருவாக்கப்படுவையே என்பதை உணர்ந்து அவற்றில் மகிழ்ச்சி அடைவதோ வருத்தம் அடைவதோ கூடாது. 16. புருஷோத்தமரான முழுமுக கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் கழகமற்ற பக்தனாகி முழு கவனத்துடன் அவருக்கு தொண்டாற்ற வேண்டும். 17. ஆன்மீக பண்பாட்டிற்கு சாதகமாக இருக்கும் அமைதியான சூழ்நிலையில் தனிமையில் வசிப்பதற்காக விரும்புவதை வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் அபக்தர்கள் கூடமான இடங்களை தவிர்க்க வேண்டும். 18. ஆன்மீக அறிவையே நிரந்தரமானது. பௌதிக அறிவு உடலின் மரணத்துடன் முடிந்துவிடும் என்பதை அங்கீகரித்து ஒரு விஞ்ஞானி அல்லது தத்துவ அறிஞனாகி ஆன்மீக அறிவில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். கண்டினியூ பண்ணவா மாதாஜி? ஒன் செகண்ட் மா. சோ எதுக்கு சொல்லணும்னா ஒன் ஷுட் பிகம். சோ இது வரைக்கும் நம்ம படிச்சோம், இதுதான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். வேற யாராவது படிக்கணும்னா படிங்க, இல்லைன்னா மாதாஜி அப்படியே கண்டினியூ பண்ணட்டும். யாராவது படிக்கணும்னா she can halt. இங்கிலீஷ்ல படிக்கலாமா? இங்கிலீஷ்ல படிங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18 படிக்கணும் இல்லையா? ஆமா, 18 எனக்கு கொஞ்சம் தெரியல, கொஞ்சம் கீழே அதுக்கு முன்னாடி இல்ல கரெக்ட். 18 point over 18th point. Okay, once 18. One should become a scientist or philosopher and conduct research into spiritual knowledge, recognizing that spiritual knowledge is permanent, whereas material knowledge ends with the death of the body. These 18 items combine to form a gradual process by which real knowledge can be developed. Except for these, all other methods are considered to be in the category of nuisance. Srila Bhaktivedanta Thakura, a great Acharya, maintained that all forms of material knowledge are merely external features of the illusory energy, and that by culturing them, one becomes no better than an ass. This
Same principle is found here in Sri Ishopanishad. By advancement of material knowledge, modern man is simply being converted into an ass. Some materialistic politicians in a spiritual use decry the present system of civilization as fanatic, but unfortunately they do not care about the culture or real knowledge as it is described in the Bhagavad Gita. Thus, they cannot change the fanatic situation. In modern society, even a boy thinks himself self-sufficient and pays no respect to elderly men. Due to the wrong type of education being imparted in our universities, boys are over the world are giving their elders headaches. Thus, Sri Ushopanishad very strongly warns that the culture of nuisance is different from that of knowledge. The universities are, so to speak, centers of nuisance only. Consequently, scientists are busy discovering lethal weapons to wipe out the existence of other countries. University students today are not given instruction in the regulative principles of brahmacharya. Celibate. ஒரே ஒரு செகண்ட். சோ இது என்ன மெயின் ப்ராப்ளம்னா, இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரீசெண்டா வந்து என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு இருந்தான். இந்த மாதிரி அவன் வந்து அவ அப்பா கிட்ட போய் கேட்டாலாம், நான் வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஓகேயா அப்படின்னு. சோ அந்த பொண்ணு ஏதோ கேஷுவலா கேட்டிருக்கா. ஓகே, சின்ன பொண்ணு, ரைட்? சோ ஒரு தாயாவோ தந்தையாவோ என்ன பண்ணும், நம்மளா இருந்தா, நீ படிமா, இந்த வயசுல இதெல்லாம் எதுக்கு பேசுற, சொல்லுவோமா இல்லையா? ஜென்ரலா சொல்லுங்க. கரெக்டா? ஜென்ரலா படிக்கிற பொண்ணு, அந்த குழந்தை வேலைக்கு வந்தா கூட கால்ல கை கால தானே நின்னா கூட we have to be guided in a proper way. கரெக்ட். படிக்கிற பொண்ணு இருந்தா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட்டாவே நீ ஃபர்ஸ்ட் படிமா. இப்ப எதுக்கு நீ வந்து அகைன்ஸ்டா அந்த காலம் மாதிரி அதெல்லாம் பண்றது, எப்படி நீ இப்படி பேசுவேன்னு சொல்லணும்னு இல்ல, பட் சொல்ற விதத்துல நம்ம சொல்லணும். அதுக்கு வந்து அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு, ஓ நீ யார வேணா கூட்டிட்டு வரலாம், அது கிறிஸ்டியனா இருந்தாலும் முஸ்லிமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு போறோம். இது வந்து ஒரு சின்ன பொண்ணுக்கு கொடுக்குற அட்வைஸா? எந்த, அதாவது கொஞ்சம் பேசிக் மூல இருக்கிறவங்க யார் வேணா சொல்லுவாங்களா? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? அதுவும் படிக்கிற பொண்ணு. சி நீங்க சொன்ன மாதிரி வேலைக்கு போற பொண்ணா இருந்தாலாவது நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணா புரிஞ்சுக்கிற. ஆமா, ரெண்டு கேட்டான் படிக்கிற குழந்தைனாக்க about 16 to 18 years we should be careful. என்ன மெச்சூரிட்டி இருக்கும் அவங்களுக்கு? சி இன்ஃபாக்சுவேஷன் எதுக்கு சொல்றாங்கன்னா, அந்த வயசுல வந்து அவங்களுக்கு யாருமே தெரியாது. இப்போ நீங்க வந்து புரிஞ்சுனீங்கன்னா நீங்க தான் கிரேட் அன்வாங்க, எனக்கு அம்மாவே வேண்டாம் நீ தான் கிரேட் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி. 5 வயசுனா அம்மா தான் வேணும்னுவாங்க, அம்மா அடிச்சா கூட. இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த படிக்கிற வயசு குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து அவங்க என்ன நினைப்பனா, அவங்க ரொம்ப புத்திசாலி, அவங்க எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்னு. இப்போ ஏன்னா நம்ம வந்து முன்ன மாதிரி நீ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு பேசணும்னு இல்லை, பட் பொறுமையா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவங்களுக்கு புரியுற மாதிரி. இது ஏன் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படி வேணா பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு அம்மா மீட் பண்ண, அவங்க சொன்னாங்க, என் பையன் வந்து வெளியில குடிக்கவே மாட்டான், நான் கிளியரா சொல்லிட்டேன், நீ குடிக்கணும்னா வீட்டுலதான் குடிக்கணும், அதுவும் லிமிட்டா குடி. ஃபர்ஸ்ட் லிமிட்டானா என்னன்னு எனக்கு புரியல, எங்க அந்த லிமிட் குடிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இந்த வீட்டுல குடிடான்னு ஒரு அம்மா வந்து ஒரு பையனுக்கு சொல்றது என்ன அவ்வளவு பெருமைன்னு அதுவும் எனக்கு புரியல. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? புரியுது. அது ஏன்னாக்கா அந்த வீட்டுல குடிங்கிறது அவ அப்பாவோட பேட் ஹேபிட் இருந்துட்டே இருக்குமா இருக்கும், அதனாலதான் அந்த குழந்தைக்கு அந்த ஹேபிட் வருது. கரெக்ட் மாதாஜி, வந்திருக்கோம். பட் அதுக்கு என்ன சொல்லணும், அப்பா குட்டிச்சவராரு, நீ அதே மாதிரி இன்னொரு குட்டிச்சவர் ஆகாது அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? அதாவது இந்த மாதிரி ரூடா சொல்ல வேண்டாம், பட் கொஞ்சம் சொல்லலாம் இல்லையா? ஏன்னா ஆமா, இந்த எக்ஸாம்பிளோட சின்னதா சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். கரெக்ட். நீங்க பாத்தீங்கன்னா 99% நம்ம நினைக்கிறோம் திருடன் பையன் திருடன், அது ஆறுது இல்ல. திருட பையன் தான் ஒழுங்கா படிச்சு போலீஸ் ஆயிருக்கான். நிறைய கேஸ்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு குவாலிட்டி பிடிக்காத ஒண்ணு மேடம், இந்த சின்ன வயசுல இந்த 5 வயசுல இருந்தே இப்போ வர 5 வயசு வரைக்கும் தான் அம்மாவோட மடி. 5 வயசுல இருந்தே அந்த குழந்தை இப்ப அம்மா அப்பா சொன்னதை கேட்கறது இல்லைன்னு ஆரம்பிச்சு. அது அப்போ வந்து அவளுக்கு எப்படி நாலேஜ கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு எக்ஸாம்பிள் செட்டப் பண்ணி தான் கொடுக்க முடியும், இல்லாட்டி கிடையாது. நம்ம செட்டிங் பண்ணி ஆகணும். அது இம்பார்ட்டண்டா அந்த பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். வெரி நைஸ் மாதாஜி, வெரி பியூட்டிஃபுல்லி புட். நம்ம எக்ஸாம்பிள் செட் பண்ணணும். எத்யத் ஆச்சரியதி சேஷஸ் தத்த தேவேத்னு அர்ஜுனா சயத் பிரமாணம் கொடுத்தே லோகஸ் ததன் வர்த்ததே. பிரச்சனை நம்மள என்ன இருக்குன்னா, நம்ம வந்து நிறைய நம்ம மேலயும் ஃபால்ட் இருக்கு. நம்ம வந்து குழந்தை படிக்கிற டைம் நம்ம டிவி பாக்குறோம், கரெக்டா இல்லையா? குழந்தை படிக்கிற டைம் ஆபீஸ் கால் பேசுறது கூட தப்பு இல்ல, ஆனா ஹாஃப் த டைம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான், என்னையா பண்ண, குழந்தை முன்னாடியே நம்ம வந்து அவளை பாத்தியா, அவ என்ன திமிரு, இதெல்லாம் நடக்குதா இல்லையா? ஆக்சுவலா பார்த்தா பிரஜல்பா கத்துக்கிறாங்க, டிவி பார்க்கணும் கத்துக்கிறாங்க,
மொபைல்ல ஒரே கேம்ஸ் ஆடுறோமோ இல்ல ஷாப்பிங் பண்றோமோ என்ன வேணா பண்ணலாம், கத்துக்கிறாங்க. இதெல்லாம் அதே மாதிரி நைட் எல்லாம் நம்ம மொபைல் வச்சு நோண்டிட்டு இருப்போம், அவ இன்னொரு சைட்ல அவனும் அவளும் பண்ணுவாங்க. ரைட்? இதுதான் ஆக்சுவலான ஒரு உண்மையான ஒரு கதை. இது வேற என்னன்னா, நான் வந்து ஒரே ஒரு நாள் வந்து மொபைல் வந்து சாமி முன்னாடி வைப்பேன், நம்ம சரஸ்வதி பூஜா அப்போ. இது ஒரு சாதாரணமான விஷயம், அதுவும் லேண்ட்லைன் இருக்கும், எமர்ஜென்சினா ரீச் பண்ணலாம். அதுக்கு வந்து சொல்றாங்க, எப்படி நீ போய் போனை ஒரு நாள் வைப்ப, ஏதோ நான் ஒரு 2-3 கொலைய பண்ணிட்டு ஜாலியா வெளில சுத்துற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க மாதாஜி. எதுக்கு சொல்றேன்னா, எது சரி எது தெரியலன்றதே நம்மளுக்கு பாதி நேரம் தெரியறது இல்லை. ரைட்? அதனால பிரச்சனை வந்து என்னன்னா, இந்த ப்ராப்பர் எஜுகேஷன் இல்லாததால. சோ ப்ராப்பர் வந்து எஜுகேஷன் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வரவே வராது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட். Nor do they have any faith in any spiritual instruction. Religious principles are taught for the sake of name and fame only, and not for the sake of practical action. Thus, there is animosity not only in social and political fields, but in the field of religion as well. Nationalism has developed in different parts of the world due to cultivation of nuisance by the general people. No one considers that this tiny earth is just a lump of matter floating in immeasurable space along with many other lumps. In comparison to the vastness of space, these material lumps are like dust particles in the air. Because God has kindly made these lumps of matter complete in themselves, they are perfectly equipped with all necessities for floating in space. The drivers of our spaceships may be very proud of their achievements, but they do not consider the supreme driver of these greater, more gigantic spaceships called planets. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பியூட்டிஃபுல்லி ரைட். ஸோ பேசிக்லி என்ன, எல்லாம் பேசுறோம், ப்ராக்டிகலா பண்றோம். ஃபைனலி வந்து எல்லாமே அனிமாசிட்டி. ப்ரூஸ்லி கிரேட் ஆனா ப்ரூஸ்லியை கொலை பண்ணிடலாம், நான் கிரேட் ஆயிடுவேன். ஆனா ப்ரூஸ்லி கிட்ட இருந்து கத்துக்கலான்ற நல்ல எண்ணம் இல்ல. இப்பவும் என்னன்னா, யாரோ ஸ்பேஸ் ஷிப் 3 லான்ச் எல்லாம் சொல்றாங்க, கிரேட். பட் இதெல்லாம் ஓகே, அப்ரிஷியேட் பண்ண வேண்டியதா. பட் நம்ம அர்ஜுனருக்கு தேர் ஓட்டி தான் நம்மள எல்லாரையும் தேர் ஓட்டிட்டு இருக்காருன்றதை நம்ம ஒத்துக்க முடியுதா? பார்த்த சாரதி தான் நம்மளுக்கு சாரதியா இருக்காரா அப்படின்ற தாட்டாவது வருதா? வேண்டாம், என்னோட வண்டி நானே தான் ஓட்டுவேன், இந்த ஓட்ட சரீரம் ஆனாலும் நான் அதை ஓட்டி ஓட்டி தீப்பேனே தவிர. அவ்வளோ சாலிடா இருக்கிற சத்திரியா அர்ஜுனா, அவரு தேர கொடுத்து நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன் அப்படின்னு சரணாரு. இன்னைக்கு எல்லாரும் பேசுறோம், அர்ஜுனருக்கு நேர்ல வந்து கிருஷ்ணர் உபதேசம் சொன்னாரு, எனக்கும் கிருஷ்ணர் நேரா வந்தா மாறிடுவோமா மாதாஜி? நம்மளாம் மாறிடுவோமா? அதான் நான் சொன்னேன் லாஸ்ட் டைம், டோர்ல வந்து கிருஷ்ணர் ஓபன் பண்ணா யார் நீன்னு கேட்கிற நிலைமையில நம்ம இருக்கோம். ஏன்னா அதே நிலைமையிலதான் துரியோதன் கர்ணர் எல்லாம் இருந்தாரு. சோ அந்த காலமும் சரி இந்த காலத்தையும் சரி, புரிஞ்சுக்கிட்டவங்க தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, சந்தேகப்படுறவங்க சிசுபால் மாதிரி இருந்தாங்க. இப்ப நம்ம எல்லாம் சிசுபால் தான், ஒரு சின்ன துரியோதன் சின்ன கம்சாதா. அவர் எப்படி சொல்லுவான்னா, ஏன்னா நம்மளுக்கு அந்த கேரக்டர் பிடிக்கல. ஆனா நமக்குள்ள மல்டிபிள் இரண்ய கஷ்பூஸ், நிறைய துரியோதன், நிறைய சிசுபால் தான் இருக்காங்க. நினைச்சோன்னா அதான் ஆக்சுவலா. நமக்குள்ள வந்து எத்தனை அர்ஜுனா இருக்காங்க, எத்தனை யுதிஷ்டர் இருக்காங்கன்னு போய் எண்ணி பாருங்க. ஒரு கையில 2 கையே ஜாஸ்தியா இருக்கும் நம்ம எண்றதுக்கு. ஆனா நம்ம சிசுபால்கள் துரியோதன் எல்லாம் என்னன்னா, நம்மளுக்கு கை எல்லாரோட கையும் பத்தாது. கரெக்டா? நான் சொல்றேன்னு இல்ல, ஜஸ்ட் கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணுங்க, மிஸ்டேக் இருக்கும், இது தப்பு அது தப்பு அப்படின்னு. சரிங்களா? நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. There are innumerable suns and innumerable planetary systems also, as infinitesimal parts and parcels of the Supreme Lord. We small creatures are trying to dominate these unlimited planets. Thus, we take repeated birth and death and are generally frustrated. Where is? மேல படுத்தேன். இங்க படுத்து மேடம். சாரி மாதாஜி, ஒரு மினிட். இல்ல ஒரு செகண்ட், பிரபு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாரு. This is the paragraph. Yes. Thus, we take repeated birth and death and are generally frustrated by old age and disease. The span of human life is scheduled for about 100 years, although it is gradually decreasing to 20 or 30 years. Thanks to the culture of nuisance, we fooled men have created their own nations within these planets in order to grasp sense enjoyment more effectively for these
few years. Such foolish people, again it has gone somewhere. Such foolish people draw up various plans to render national democracy perfectly, a task that is totally impossible. Yet for this purpose, each and every nation has become a source of anxiety for others. More than 50% of a nation's energy is devoted to defense measures and thus spoiled anxiety for others. More than 50% of the nation's energy is devoted to defense measures and thus spoiled. No one cares for the civilization of real knowledge. Yet people are falsely proud of being advanced in both material and spiritual knowledge. Hare Krishna Mata. Hare Krishna. So thanks to the culture of, so என்ன சொல்றாங்கன்னா நிறைய கோட்டி பிளானட்ஸ் இருக்கு, ரைட்? இது எல்லாமே வந்து நம்மலாம் இன்ஃபினிட், அவர் வந்து இன்ஃபினிட், நம்ம வந்து இன்ஃபினிட் டெசிமல் குட்டி தான், ரைட்? அண்ட் நம்ம வந்து அடிக்கடி இந்த காலச்சக்கரம் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி வந்துட்டே இருக்கும். ஏன்னா ஹியூமன் லைஃப் பாத்தீங்கன்னா ஒரு 100 வயதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த 100 வயதுன்றதே இல்லை. இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நம்ம கலியுகம் எண்டாரச்சே 20 வயது தான் உயிரோட இருப்பாங்கன்னு வந்துச்சு. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த கல்ச்சர் ஆஃப் நேஷன்ஸ் இக்னோரன்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ஜென்ரேஷனை விட நம்ம எல்லாம் வீக்கா இருக்கும். பாத்திருக்கீங்களா? நம்ம தாத்தா பாட்டி இருந்த ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு இல்ல, நம்ம பேரண்ட்ஸ்க்கு இல்ல, நம்ம பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு இல்ல. ஏன்னா இப்போ இருக்கு நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் பசங்களுக்கு இல்ல. அந்த மாதிரி குறைஞ்சிட்டே இருக்கு. 50% ஆஃப் த நேஷன், அதாவது எல்லாமே வந்து நம்ம உலகத்தை காப்பாத்திக்கணும்ன்றதால அவன் 50% ஆஃப் த இது இருக்கு இல்லையா, ரிசோர்சஸ் வந்து டிஃபென்ஸுக்கு தேவையில்லை. இப்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா நம்ம வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசமே தேவையில்லை. சோ இது வந்து எதுக்கு மெயினானா நம்ம காட்லெஸ் சிவிலைசேஷன் வந்துச்சு. ஆண்டவனே இல்ல அப்படின்ற கான்செப்ட்னால நான் உன்னை அடிப்பேன், நீ என்ன அடிப்ப, நீ அடிச்சேன்னா நான் 2 கத்தி வச்சுக்கணும், பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கிறேன், எவன் வருவானோ அவன் மூஞ்சில அடிக்கிறேன், இந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சிருப்போம் சின்னப்போ. பெப்பர் ஸ்ப்ரே ஒண்ணு இருக்கிறதே எனக்கு தெரியாது, கரெக்டா இல்லையா? இப்போதைக்கு வச்சுக்கணும் இல்ல, பட் அந்த மாதிரி வந்து மைண்ட் வந்து கரெக்டா இருக்கு. இப்போ வந்து நாங்க சின்னப்போ வந்து கராத்தே எல்லாம் கத்துக்கடிச்சு சும்மா ஒரு எக்ஸசைஸ் கோசம் கத்துப்போம். இப்போ வந்து என்ன பண்றோம், ஓகே யாராவது டொமஸ்டிக் வயலன்ஸ் நடந்தா காத்திப்போம். எப்படி டொமஸ்டிக் வயலன்ஸ், நோ ப்ராப்ளம் மத்தாஜி. சோ டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து எப்படின்னா ரோட்ல இருந்து வரவன் வீட்டுல வந்தா அடிச்சா நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு கத்தி எடுப்போம். ஆனா இப்ப வந்து வீட்டுல இருக்கிறவங்களே நம்மளுக்கு ஆபத்து கிரியேட் பண்ணா நம்ம எப்படி காப்பாத்திக்கிறது அப்படின்னு எல்லாம் கிளாஸஸ் நடக்குது. இதெல்லாம் இருக்கிறதுலயே ரொம்ப சேஃப் பிளேஸ் என்ன மாத்தாஜி? எல்லாருமே வந்து ஓகே இந்த இடம் நம்மளுக்கு சேஃப் அப்படின்னு எப்போ ஃபீல் பண்ணுவோம்? எந்த இடம் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணுவோம்? பகவானோட வீட்டுலதான். பகவானோட வீடு ஓகே. நம்ம பூலோகத்துல எங்க சேஃபா ஃபீல் பண்ணுவோம்? பாதி ஆன்சர் நம்ம பூலோகத்துல நம்மள ஒழுங்கா ரட்சிக்கிறவாகிட்ட தான் சேஃபா ஃபீல் பண்ணுவோம். எந்த இடத்துல? ஆபீஸ்லயா, வீட்லயா, ரோட்லயா? எந்த இடம் நம்மளுக்கு சேஃபா? வீட்டுலதான். இருக்கிறதுலே சேஃப் வீடு. ஆனா அந்த வீடே நம்மளுக்கு வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க ஐயோ எனக்கு நரகமா இருந்ததுன்னா ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. எக்ஸாக்ட்லி. சோ எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்? சோ வீட்லயே எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுன்னு கிளாஸஸ் எடுக்கலாம். நரகம் உண்டாக்குறதும் இல்லாதும் நம்ம கையில இருக்கு. அவ யார் என்னமா கத்திக்கட்டும், என்னமா சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருந்துட்டு வாய மூடிட்டு இருந்தா தெரியும். இல்லாட்டி மாதாஜி, பட் இது எல்லாமே நம்ம கையில இருக்கிறது ஓகே. பட் நம்ம எல்லாருக்குமே என்ன ப்ராப்ளம், நம்மளுக்கும் சரி ப்ராப்ளம் கிரியேட் பண்றவங்களுக்கும் ப்ராப்ளம் சால்வ் பண்றவங்களுக்கும் ப்ராப்ளம் என்னன்னா கிருஷ்ணா கான்சியஸ் இல்லாதது, நம்ம பக்தி இல்லாதது, நம்ம நாலேஜ் இல்லாதது, அவித்யா. அவங்க நான் பண்றது கரெக்ட் அவங்களுக்கு ஏன் தோன்றதுன்னா அவங்க மைண்ட்ல அவித்யா இருக்கு. வித்யா இருந்துச்சு வச்சுக்கோங்க, ரைட்? கிருஷ்ணா தான் கரெக்ட். புருஷா, இது வந்து நான் உங்களுக்கு வந்து சைத்தன்யா சரிதாமிர்தால சொன்ன ஒரு கிளாஸ், ரைட்? அவங்க மீராபாய் வந்து ஜீவ கோஸ்வாமியை பாக்கறச்சே ஒரே ஒரு நோட் வந்தாங்களா, இந்த மாதிரி இல்ல பார்க்க மாட்டாரு பெண்ண அப்படின்னோடனே அவர் சொன்னா, இது வரைக்கும் நான் நினைச்சேன் ஒரே ஒரு புருஷாதான் இருந்தாரு, அது கிருஷ்ணர். இப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு இன்னொரு புருஷாவும் இருக்காரு அப்படின்னு. அதை போய் சொன்ன உடனே அவர் அலறி வந்து மீராபாய் காலிலேயே விழுந்துட்டாங்களாம். ஏன்னா அவ்வளோ ரியலைசேஷன். எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணர் ஒன்னிதான் புருஷன், இப்பதான் இன்னொரு புருஷர் இருக்காருன்னா என்ன அர்த்தம்? இவர் வந்து ரொம்ப நினைப்புல இருக்காருன்ற மீனிங்ல தானே சொல்றாங்க அவங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு புருஷா, கிருஷ்ணர் தான் புருஷா. இப்போ இங்க வந்தப்பறம் தான் 2 புருஷா இருக்காங்கன்னா அப்போ அவரை வந்து கிருஷ்ணருக்கு ஈக்குவலா அவங்க நினைக்கல, நீங்க சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்றேன்னா இந்த மாதிரி வந்து தாட்டே அவர் வந்து கோஸ்வாமியா இருந்ததா அவர் புரிஞ்சுச்சு. நம்மளுக்கு புரியுதா? இங்க வந்து எல்லாருமே புருஷாதான். புருஷா நான் சொல்றது ஆண்கள் இல்ல, பெண்களையும் சேர்த்துதான் சொல்றேன், ரைட்? பெண்கள் கண்ட்ரோல் பண்ணணும், ஆண்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், இப்படியே போயிட்டு இருக்கு. மாதாஜி சொன்ன மாதிரி அனுசரிச்சு போகணும், அப்படி அடங்கி போகணும்னு சொல்லல, பட் அனுசரிச்சு போக முடியல. ஏன்னா 2 பேருக்குமே வந்து
Krishna conscious நம்ம too. ego இருக்கு. There are the ego. Hare Krishna. Yes, Prabhu, next part. படிங்க, வேற யார் படிங்க? Mathaji படிங்க. படிக்க சொல்லுங்க, வேற யாரும் படிக்கலாம்னா படிக்கலாம். Sri படிங்க Isho, Mathaji. Sri, na padikka Mathaji, Hare Krishna. படிங்க Mathaji. Sri Hare Krishna. Ishopanishad warns us of this faulty type of education, and the Bhagavad Gita gives instructions as to the development of real knowledge. This mantra states that the instruction of Vidya knowledge must be acquired from a Dhira. A Dhira is one who is not disturbed by material illusion. No one can be undisturbed unless he is perfectly spiritually realized, at which time one neither hankers nor laments for anything. A Dhira realizes that the material body and mind he has acquired by chance through material association or but foreign elements. Therefore, he simply makes the best use of a bad bargain. The material body and mind are bad bargains for the spiritual living entity. The living entity has actual functions in the living spiritual world, but this material world is dead. As long as the living spiritual sparks manipulate the dead lumps of matter, the dead world appears to be a living world. Actually, it is the living souls, the parts and parcels of the supreme living being who move the world. The Dhiras have come to know all these facts by hearing them from superior authorities and have realized this knowledge by following the regulative principles. Next paragraph padikkalama Mathaji. Yes Mathaji, one second இத explain பண்ணிட்டு அப்புறம் பண்றேன். So material best bargain என்னது is a அதாவது simple living high thinking அன்வாங்க, right? பெஸ்ட் பார்கெயின் சிச்சுவேஷன் என்னன்னா இருக்கிற சிச்சுவேஷன்லயே பெஸ்ட் லிவிங் இப்ப இருக்கிற உடம்பு தான், ரைட்? நம்ம எல்லாம் ஆல்ரெடி பார்த்தோம், ஸ்பிரிச்சுவல் ஸ்பார்க்ன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், ரைட்? ஸோ டெட் வேர்ல்டு வந்து நம்ம லிவிங் வேர்ல்டு பொறுத்தீங்கன்னா நம்ம லிவிங் ஸ்கோல்ஸ் எல்லாமே வந்து கிருஷ்ணரோட பார்ட் அண்ட் பார்சல்ஸ்ன்றதை நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும்னு ஈஷோபனிஷத் என்ன சொல்றது, இந்த மாதிரி இந்த ஃபால்ட்டி எஜுகேஷன் வந்து நம்ம தீரா மூலமா வந்தாதான் செட் ஆகும். ஏன்னா அவங்கதான் ஒழுங்கா சொல்லுவாங்க. அதுல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸை கடைபிடிக்கணும்னு. 4 உண்டி இல்ல, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல 64 டிவோஷனல் ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ் இருக்கு. அதை நீங்க சிலர் பார்த்திருப்பீங்க, இல்லாதவங்களுக்கு நம்ம கிளாஸ் எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் எடுப்போம், கேட்டுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுங்க. To follow the regulative principles, one must take shelter of a bona fide spiritual master. The transcendental message and regulative principles come down from the spiritual master to the disciple. Such knowledge does not come in the hazardous way of nascent education. One can become a Dhira only by submissively hearing from a bona fide spiritual master. Arjuna, for example, became a Dhira by submissively hearing from Lord Krishna, the personality of Godhead himself. Thus, the perfect disciple must be like Arjuna, and the spiritual master must be as good as the Lord himself. This is the process of learning Vidya, knowledge, from the Dhira, the undisturbed. An Adhira, one who has not undergone the training of the Dhira, cannot be an instructive leader. Modern politicians who pose themselves as Dhiras are actually Adhiras, and one cannot expect perfect knowledge from them. They are simply busy seeing to their own remuneration in dollars and cents. How then can they lead the mass of people to the right path of self-realization? Thus, one must hear submissively from a Dhira in order to attain actual education. Hare Krishna Mathaji. Hare Krishna. Thank you so much, Mathaji. So, to follow the regulatory principle, one must take shelter of the bona fide spiritual master, right? So, bona fide spiritual master கிட்ட தான் நம்ம எடுக்கணும்ன்றது. ஏன்னா அந்த பிரின்சிபல்ஸ் வந்து தீரா கிட்ட இருந்தா வரணும்ன்றது நம்ம கிளியரா புடிச்சிட்டோம். So, the process of learning Vidya from a Dhira is only the right process. அதீரான்றது வந்து யார் வேணா சொல்லி கொடுக்கலாம், ரைட்? இப்போ நான் கூட மெடிக்கல் டிகிரி நான் லைப்ரரியில பார்த்தே எனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தெரியும், பட் நான் வந்து ப்ராப்பரா இருக்காது அப்படின்னு. இப்ப இருக்கிற மாடர்ன் பொலிட்டிஷியன் எல்லாம் நான் தான் தீரா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுக்குறாங்களே தவிர அவங்க கிட்ட பெர்ஃபெக்ட் நாலேஜ் இல்ல அப்படின்றது நம்ம பாத்துக்கலாம். சிம்பிளி பை பைசா கோர்ஸும் அவங்க பிஹேவ் பண்றாங்க, அது உண்டிதான். அதனால நம்ம வந்து மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து தீரா கிட்ட இருந்தா தெரிஞ்சுக்கணும்ன்றதா இங்க இருந்து சொல்றது. ஸோ பேசிக்லி 2 டிஃப்ரெண்ட் ரிசல்ட்ஸ். அவித்யா ப்ராப்பர் தீரா கிட்ட இருந்து கத்துக்கலன்னா தப்பான ஆன்சர் ஆகும். ஸோ தீரா கிட்ட தான் கத்துக்கணும். ஸோ வித்யாக்கும் அவித்யாக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தோம், இப்போ தீராக்கும் அதீராக்கும் டிஃபரன்ஸ் பாட்டுறோம். சரியா? இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ.
Ananta Koti Vaishnav Vijay, Srila Prabhupada Vijay, Namacharya Haridas Thakur Vijay. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare So Krishna, Hare Hare Krishna. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? சந்தேகம் இல்லையா? சோ வேற எதுவும் இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். சரிங்களா? ஒரு கதை ஒன்று சொல்லணும்னு சொன்னீங்களா மாதாஜி? என்ன பிரபு கதையா? கதை ஒன்று சொல்லணும்னு சொன்னீங்களா? நேரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் நெக்ஸ்ட் வீக் தான் வருவீங்க நீங்க. ஓ பிரபு, நீங்க டெய்லி சைத்தன்ய சரிதாமிரத்துல கதை கேட்டு மறுபடியும் இங்கேயும் கதை கேக்குறீங்க. இருங்க என்ன? ஓகே, சம்பந்தப்பட்ட கதை சொல்லுங்க மாதாஜி. பிரசன்டேஷன் காட்டுறேன். ஒரு செகண்ட் எடுத்துட்டு இருக்கேன். வாழ்க வளமுடன். இந்த கதையை நான் உங்களுக்கு காட்டினேன்னா ஓகே. இப்போ வந்து ஓகே, நாரதர் கதை. ஓகே, நாரதரோட கதையை பத்தி நான் சொல்ல போறேன். அதாவது நாரதர் வந்து எப்ப பாரு நாராயண் சொல்றவரு. இது கேட்டிருக்கீங்களா இந்த கதை? அதையும் ஒரே மாதிரி எங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களை மாதிரி கிளியரா தெரியாது. அரகுரன்னா அப்போ உங்களுக்கு தெரியாது கதை. சோ இவர் நாராயணான்னு சொல்லிட்டு நாரதர் இங்க இருக்காரு. நாரதர் வந்து நாராயணா கிட்ட போய் கேக்குறாரு. ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ நாரதரும் நாராயணும் மீட் பண்ற கதை. சோ நாரதர் வந்து நாராயணா கிட்ட கேக்குறாரு, நாராயணா நீ எனக்கு சொல்லு, இந்த உலகத்திலேயே யாரு ரொம்ப பக்திசாலி அப்படின்னு. சோ நாராயணா சொல்றாரு இந்த மாதிரி, ஆமா நான் சொல்றதுக்கு பதில் நீயே போய் பாரு, நீ போய் யார்கிட்ட கேட்கணும் நான் சொல்றேன்னு. ஓ சொல்லுங்க, யார்கிட்ட கேட்கணுமோ நான் போய் சொல்றேன் அப்படின்னு. சோ நாரதர் கிட்ட வந்து சொல்றாரு, நீ போய் ஃபர்ஸ்ட் இங்க ஒரு புழு இருக்கு, அந்த புழு கிட்ட போய் கேளு, அது சொல்லும் யாரு இருக்கிறதுலயே பக்திசாலின்னு. இதுதான் நம்மளுக்கும் அவருக்கும் டிஃபரன்ஸ். நம்ம கிட்ட இதை சொல்லியிருந்தா என்ன சொல்லுவோம், புழுவா நான் ஏன் போய் புழு கிட்ட கேட்கணும் அப்படின்னு. இல்லைன்னா நான் டைரக்டா உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்கன்னு. ஆனா நாரதர் எலிவேட்டட் டிவோட்டினால அவர் புழு கிட்ட வர்றாரு. புழு கிட்ட வந்த உடனே புழுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம் நாரதரை பாட்டு. அது கிட்ட வருது. கிட்ட வந்த அந்த க்ஷணம் வந்து என்ன ஆகுதுன்னா, உடனே ஒரு பறவை வந்து புழுவை எடுத்து சாப்பிட்டுருது. புழு காலி. ஓகே, மறுபடியும் நாரதர் வர்றாரு. நாராயணா புழு காலி ஆயிடுச்சே, இப்ப நான் போய் யார்கிட்ட கேட்பேன், இருக்கிறதுலயே யார் ரொம்ப பக்தர் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி கரெக்டா வாய் திறந்து சொல்ற டைம் இப்படி ஆயிடுச்சேன்னு நாராயண சொல்றாரு, நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத, நான் சொல்றேன் கேளு. சரி, புழு தானே காலியாச்சு, இங்க வந்து அழகான ஒரு கவு இருக்கு, பசு பிறந்து இருக்கு, இப்போதான் அதுகிட்ட போய் பசுவோட கண்ணுக்குட்டி கிட்ட போய் கேளு அப்படின்னு. நாரதர் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லப்பா புழு இல்ல நான் கண்ணுக்குட்டி அப்படின்னு. கியூட்டா இருக்கா கண்ணுக்குட்டி? சோ அவர் வந்து கண்ணுக்குட்டி அப்பதான் பிறந்திருக்கு. கேக்குறாரு இந்த மாதிரி நான் வந்து நாராயணா வந்து சொன்னாரு, உங்ககிட்ட வந்து கேட்க சொன்னாரு, நான் உன்னை பார்த்த உடனே வந்து எவ்வளவு அழகு, அவ்வளோ ஒரு அழகுல நீ இருக்க, எனக்கு தெரியுது உனக்கு தெய்வ அம்சம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கண்ணுக்குட்டி நாரதரை பார்த்த உடனே அவ்வளோ பக்தி. அது கிட்ட வருது, நாரதர் கிட்ட வந்து அது காலை தடவுது. இவர் வந்து எனக்கு பக்தி இருக்கிறதுலயே யார் பெரிய டிவோட்டி நீ சொல்றியா அப்படின்னு சொன்ன உடனே கண்ணுக்குட்டி அவர் காலிலேயே இறந்துடுது. அந்த மூமெண்ட் செத்து போயிடுச்சு. ஓகே, நாரதருக்கு செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. இப்போ வந்து வராரு, நாராயணா நான் வந்து போனேன், கண்ணுக்குட்டியும் இறந்துச்சு அப்படின்னு. சோ நாராயணா சொல்றாரு, ஐயோ அந்த நிலைமை ஆயிடுச்சாமா, சரி ஒண்ணு பண்ணு, இப்போ நீ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்ப நாரதர் திங்க் பண்றாரு, நான் தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்க கூடாதா? ஓகே, இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன பண்றனா, இப்ப நீ போய் இந்த பெரிய ராஜா பல வருடங்கள் தவம் இருந்து ஒரு குழந்தைய பெற்றெடுத்துறாரு, அவர்கிட்ட போய் கேளு, இருக்கிறதுலே யார் பெரிய டிவோட்டின்னு. இப்ப பிறந்த குழந்தைகிட்ட நீ போய் கேட்ட உடனே அந்த குழந்தை வந்து சொல்லிடும் அப்படின்னு. நாரதர் வந்து இப்போ நீங்க சொல்லுங்க, பிபி ஏறுதா நம்மளுக்கு, பிபி இறங்குதா? இந்த பாக்கி கதை நான் அடுத்த வாரம் சொல்லவா? கருத்து தெரிஞ்சவங்க ஆன்சர் சொல்லாதீங்க, தெரியாதவங்க உண்டி பேசுங்க. இப்ப வந்து நாரதர் போய் அந்த குழந்தைய மீட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ணணும், ஆனா அவ செத்து போட போறாளேன்னு பயமா இருக்கும். பயமா இருக்கும் இல்ல? நானா இருந்தா யூ டர்ன் மாதாஜி, நான் கேட்கவே மாட்டேன். அப்படியே எனக்கு தெரிஞ்சா என்ன தெரியாதனா என்ன அப்படின்னு. கரெக்டா? முக்கால் நாரதர் போய் கேக்குறாரு, எப்படியோ கேட்டு அது வந்து கிருஷ்ணரோட அட்வைஸ் சொல்லிட்டு போய் கேக்குறாரு. வெரி நைஸ். அட்லீஸ்ட் உங்களுக்கு அவ்வளவு புரிஞ்சிச்சு, எனக்கு அது கூட புரியல. சோ கிருஷ்ணரோட அட்வைஸ் ஃபாலோ பண்ணி அவர் போய் கேக்குறாரு அப்படின்னு. சோ இதோட ரிசல்ட் நான் அடுத்த வாரம் சொல்லவா இல்ல இன்னைக்கே சொல்லிடுவா? சொல்லுங்க சொல்லிடுங்க.
சஸ்பென்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது? சஸ்பென்ஸ் இன்ட்ரெஸ்டிங் தான், ஆனா கொஞ்சம் தெரியும், அரைகுறையமா தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதோட உங்க மூலமா நல்லா தெரிஞ்சுக்கலாமே. சோ நாரதர் வந்துட்டாரு. இந்த குழந்தை பிறந்த உடனே எல்லாரும் பாக்குறாங்க, என்னடா இப்படி ரொம்ப நாள் அப்புறம் பிறந்த குழந்தை இப்படி டப்புன்னு நாரதரை பார்த்து கையெல்லாம் நீட்டுதே அப்படின்னு. பிறந்த குழந்தை அவ்வளவு கியூட்டா இருக்கு. நாரதருக்கும் பிபி ஏறிடுச்சு நம்மள மாதிரி. ஐயோ நம்ம பாட்டுக்கு ஏதோ சொல்ல வந்து அந்த குழந்தை வந்து கையை தூக்கி ரெண்டுக்கு நடுவுல நம்ம மாட்டிக்க போறோமே, இதுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நினைச்சு பாருங்க. ராஜாங்கம் நடுவுல இருக்கும், இத்தனை பேர் வந்து அவ்வளவு சந்தோஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த குழந்தை வந்து பிறக்காம பிறந்திருக்கு, ராஜாவோட ஒரே வம்சம் அப்படின்னு. சோ மெதுவா போறாரு, கையும் கொடுக்குறாரு, அந்த குழந்தையும் கை கொடுக்குது. அப்போ கேக்குறாரு இந்த மாதிரி அப்படின்னா குழந்தைக்கு புரிஞ்சிச்சு. அப்படின்னு இந்த மாதிரி இருக்கிறதுலயே மிகப்பெரிய டிவோட்டி யாருன்னு நாரதர் கேட்டாரு. சாரி, நான் தான் நாரதர். நான் கேட்டேன் நாராயணா கிட்ட. நாராயணா சொன்னாரு இந்த மாதிரி கேளுன்னு, அதனால நான் உன்னை வந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. நாரதர் கிட்ட கேட்ட உடனே அந்த குழந்தை சிரிச்சிட்டு நீங்க தான் அப்படின்றது. நாரதர் ஷாக் ஆயிட்டாரு. நானா அப்படின்னா? ஆமா நீங்க தான் அப்படின்னு. எப்படி சொல்ற அப்படின்னா, நீங்க இதே கேள்வியை எவ்வளவு தடவை கேட்பீங்கன்னு. இல்லையே நான் இப்ப தானே கேட்கிறேன்னா, இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஜென்மம் புழுவா இருந்தேன், நீங்க கேட்டீங்க, உங்களை பார்த்த உடனே நான் வந்து அடுத்த ஜென்மத்துக்கு போயிட்டேன். எலிவேட் ஆகி மோட் ஆஃப் குட்னஸ். புழு வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், இது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். அதனால கவ்வா, அதாவது பசு கண்ணுக்குட்டியா இருந்தேன். மறுபடியும் வந்து இந்த கேள்வி கேட்டீங்க, உங்களை பார்த்த நல்ல நேரம், ஏன்னா நீங்க ஒரு தீரா. நான் எலிவேட் ஆகி என்ன ஆனேன், ஒரு ராஜாவோட கிங்டம்ல நான் வந்து ஒரு பிரின்ஸா இருக்கேன். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ரைட்? பாப புண்ணிய கிருத்தக்லோ பிராப்த புண்ணிய கிருத்தக்லோகான் சுச்சித்வா சாஸ்வதாம் சவாக சுச்சிமான் ஸ்ரீமதான் தேகே லோகோ பிரிஷ்டு அபிஜாயத்தே. அப்படின்னா என்ன? சுச்சிமான் ஸ்ரீமதாம், புண்ணியங்கள் பண்றதால, ஸ்பிரிச்சுவல் இது பண்றதால. சுச்சிமானனா ஸ்ரீமதாம், சுச்சிமானனா டிரான்சிடென்டல் ஃபேமிலி, ஸ்ரீமதாமனா அரிஸ்டோகிராட்டிக் ஃபேமிலி. ராஜானா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் அரிஸ்டோகிராட்டிக் ஃபேமிலி. அப்படி பிறந்தாரு அப்படின்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர் அப்படியே துப்புன்னு வந்து ஷாக் ஆயிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணர் வந்து இதே குழந்தைதான். யாருன்னா அந்த புழுதான், கண்ணுக்குட்டி தான் இவர். இந்த மாதிரி ஒரு தீராவை பார்த்ததால இந்த லெவலுக்கு அவருக்கு எலிவேஷன் வந்துச்சு. ஆப்வியஸ்லி நம்மளுக்கு தெரியும் அடுத்தது அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு தான் போறாருன்னு. ஏன்னா இப்பவுமே அவ்வளவு தெரிஞ்சிருக்காரு, அவர் குருவா ஏத்துக்கிட்டாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணர் காட்டுற பாதை நம்ம வெளியில இருந்து பார்த்தா ஐயோன்னு பயப்படுவோம், பட் உள்ள இருந்து பார்த்தா எல்லாமே நம்ம நல்லதுக்குதான். சோ அந்த நம்பிக்கை வரணும். அது நம்பிக்கை வர்றது வந்து தீரா வந்து எவ்வளவு பவர்ஃபுல்ன்றது. அதாவது தீரானா ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பார்த்த உடனே எந்த லெவலுக்கு எலிவேட் ஆறாங்க அண்ட் மோட்ஸும் மாறும், ரைட்? மாதாஜி அப்போ நான் வந்து இறந்துடுவேனான்றது பயப்படாதுங்க. இது வந்து என்னன்னா, நம்ம மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல இருந்து எப்படி மோட்ஸ் மாறி குட்னஸ்க்கு போகுதுன்ற கான்செப்ட்ல இதை சொன்னோம். இருந்தாலும் பரவாயில்ல, அது கிருஷ்ணன் இன்னொரு வழியை காட்டுவாருங்கிற ஒரு தைரியம் வேணும். சோ நம்ம எல்லாம் வந்து தைரியமா வந்து நம்ம கரெக்டான பாதையில இருக்கோம்ன்ற நம்பிக்கை வரணும். பாதையில நிறைய தடைகள் இருக்கும், ஆனா நம்ம டெஸ்டினேஷன் என்னமோ ஃபைனல் டெஸ்டினேஷன் கிருஷ்ணா கான்சியஸ் தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ரொம்ப நல்லா சொன்னீங்க. நான் எங்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த கதை இந்த மாதிரி சொல்ல தெரியாதே. அவங்க மூலமா கேட்கும் ரொம்ப கஷ்டமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு, சாரி என்னமோ சொல்ல வந்தீங்க? இப்ப சொன்ன கதையால எல்லாருக்கும் அந்த பக்தி பரவசன்றது எப்படின்றது ரொம்ப சுருக்கமா எல்லாருக்கும் விளங்கிச்சு மாதாஜி. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு படம் ரொம்ப நல்லா இருக்கு. பின்னாடி எப்படிதான் பேக்ரவுண்ட் போடுறீங்க தெரியல. இந்த பேக்ரவுண்டுக்கெல்லாம் தேங்க்ஸ் டு மோகன்தாஸ் பிரபு அண்ட் கிருஷ்ணா பிரபு. இவங்க தான் எனக்கு அனுப்புவாங்க. அது கிருஷ்ணரோட பாதங்கள்ல கொலுசும் அதுவும் என்ன அழகா இருக்கு, கம்பீரமா அழகா இல்ல? அப்படியே அப்பவும் அவர் டான்ஸ் ஆடுற மாதிரி கால்கள்லாம் அப்படியே கெஞ்சிருது. அவர் என்ன பிடிச்சி. இது என்ன விஷ்ணு சொல்லுங்க, பின்னாடி இருக்கிறவர் என்ன விஷ்ணு? கர்போ விஷ்ணு இல்ல, சிரோ இல்ல, கர்போ விஷ்ணு, கார்பன் கார்னோத விஷ்ணு, காரணோதக சாய் விஷ்ணு, காரணோதக சாய். என் காலை பிடிச்சுக்கோன்னு அழகா கொஞ்சம் சின்ன கொஞ்சம் குழந்தை அந்த மாதிரி காலை பிடிச்சுட்டா போறோம், நம்மளும் அங்க போயிடலாம். அவரோட காலை பிடிக்கும். ஆமா, அது பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நம்ம பிடிக்க கூட வேணாம், கையை நீட்டினா அவரே பிடிச்சுப்பாரு. ஆனா நம்ம அது கூட பண்ண மாட்டோம், அதுதானே விஷயம். எப்படி சாண்ட் பண்றீங்க எனக்கு புரியல. என்னால 1 அல்ல 2க்கு மேல சாண்டிங் பண்ணவே முடியல. மாலை 2 சாண்டிங் பண்ணினாலே ரொம்ப கண்டினியூஸ் பண்ண முடியல. இல்ல இருந்தாலும் அதுக்கப்புறம் நடுநடுல கேட்கும்போது என்னமோ வேலை செஞ்சுட்டே சொல்றோமே தவிர அது
ஒரு இதா சொல்லல, வேலை செஞ்சுட்டே மாலையா சொல்லாதீங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்பிளிட் பண்றச்சே எப்படி பண்ணேன்னு நான் சொல்றேன். 6 6 6ன்னு ஸ்பிளிட் பண்ணேன். அதனாலதான் நான் 18 ரவுண்ட் பண்றது. ஏன்னா லாஸ்ட் டைம் பண்றச்சே கன்ஃபியூஷன்ல இருக்கும். நைட்டு 4 பண்ணுமா 6 பண்ணுமா அந்த திங்கிங்கே வேண்டான்றதால 6 6 6 எல்லா டைம் 6ன்னு காலையில 6 பண்ணிட்டு இருந்தேன் முன்னெல்லாம். இப்போ பண்றது கண்டினியூஸ். ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு 6 பண்ணுவேன். இன்னொரு 6 தான் காலையில பிக்கும். ரைட். சொல்லுவாங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி, லஞ்ச் முன்னாடி, டின்னர் முன்னாடி ஸ்டார்ட் பண்றேன்னு. ஏன்னா அப்பதான் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு மோட்டிவ். சாப்பிடும்போது பசிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிடணும். ஆமா, பண்ணிட்டோம்னா ஐயோ சாப்பாடு 10 நிமிஷம் ஆனாலும் நம்ம வந்து கான்சென்ட்ரேஷனோட 6 மாலையா மாதாஜி? நான் வந்து அப்படி ஸ்பிளிட் பண்ண மாதாஜி. உங்களுக்கு 6 மாலையான்னு கேக்குறேன். 6 மாலை தான். 6 மாலை. ஓகே ஓகே. நான் ஃபர்ஸ்ட் எனக்கு கூட கஷ்டம். ஒரு மாலையே திணறிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 6 6 இப்போ கண்டினியூஸா பண்றேன். இப்போ இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு டைம். 1.5 1 hour. அது ஒரு மாலை பண்ணும்போதே நடுவுல யாராவது பேசிட்டாங்கன்னா என்ன பண்றது? திருப்பி ஒரு தரம் பண்ணணுமா? நடுவுல யார் பேசினா? யாராவது குழந்தைகள் வந்து பேசுறாங்க, நம்ம வீட்லயே ஏதாவது ஒரு காரியம் கேக்குறாங்க. இல்ல மாதாஜி, ஆக்சுவலா நான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணுவேன் ஏதாவது இன்டரப்ட் ஆச்சுன்னா. பட் நிறைய பேர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு கண்டினியூ பண்றாங்க. ஆமா. சோ நீங்க என்ன ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு நீங்க அந்த 16 ரவுண்ட்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இல்ல நான் பண்ண ஆரம்பிக்கும் போதே வேண்டி பண்ணுவேன், இந்த மாலைக்கு நடுவுல ஒரு தடங்கள்லாம் வராம இந்த மாலையை முடிக்கணும்னு. அந்த மாதிரி ஏன் தடங்கள் வருதுன்னா நம்ம லேட்டா நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நீங்க மார்னிங் நீங்க 4 மணிக்குன்னா யாருமே எந்திரிக்க மாட்டாங்க, நம்மள எழுப்பவும் மாட்டாங்க. நானும் இல்ல இங்க எல்லாம் அப்படி இல்ல, எப்ப வேணா எந்திரிப்பாங்க. நம்ம எந்த வீட்டுல எல்லாரும் வேணாலும் எந்திரிப்பாங்க. அந்த மாதிரியா இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இதாகும். 4 மணிக்கு எந்திரிக்கிறாங்களா உங்க வீட்டுல? ஆமா, அவங்க எல்லாம் நைட்டு சீக்கிரம் தூங்கினாங்கன்னா சீக்கிரம் எழுந்துருவாங்க. போராது டியூட்டி எல்லாம் சேஞ்சஸ் டியூட்டிஸ்ல இருந்தா வெவ்வேறையா பண்ண முடியல மாதாஜி. ரொம்ப முஷ்கிலா இருக்கு. எப்ப வேணா எந்திரிக்கட்டும், நம்ம பாட்டுக்கு வந்து நம்ம வேலையை பண்ணிட்டே இருக்கோம். அதுதான் நம்ம வேலையை பண்ணிட்டே பண்ணணும். அது அப்புறம் நீங்க ஏதாவது சாப்பிட்டு எல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா? சாப்பிடுறது பண்ணலாம். இல்ல, ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கும் போதெல்லாம் பண்ணக்கூடாது. சாப்பிட்டுட்டே இருக்கச்சே நம்மளால பண்ண முடியாது மாதாஜி. இப்போ நானே பண்ண முடியல, அதான் சொல்றேன். என்னோட பேசச்சு நீங்க சாப்பிட்டுட்டே இருப்பீங்களா? சாப்பாடும் சரியா பண்ண முடியல, அப்புறம் மாலையும் சரியா பண்ண முடியும். அப்படி இல்ல, நான் உங்க முன்னாடி வரேன், உங்க வீட்டுக்கு வரேன், நீங்க என்ன ஹலோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குடுகுடுன்னு சாப்பிடுவீங்களா? வெயிட் பண்ணுவீங்கல்ல? பண்ண மாட்டோம்ல. எச்சிக்கையோட பண்றதும் முடியாது. எச்சிக்கையோட இல்ல, நான் என்ன சொல்றேன், சாப்பிடுறேன். எனக்கு இந்த பிஸ்கட் கையில வச்சிருக்கோம், அதுக்கும் ஆஃபர் கொடுக்குறோம். அவங்க சரி அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நம்ம பண்ணலாமா? அந்த மாதிரி எல்லாம் அவங்க சாப்பிடுறச்சே நீங்க பண்ணலாம் மாதாஜி. அது ஓகே. மத்தவங்க சாப்பிடுறச்சே நம்ம பண்றதெல்லாம் நம்ம தான் போக்கஸ் பண்ணணும். அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்? எங்க வீட்டுல எல்லாரும் ஒருத்தர் ஒண்ணுன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரும் நான் ஜபம் பண்றதை எங்க கேட்க போறாங்க? கூட பண்ண முடியல மாதாஜி என்னால. நான் 8 பண்றேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், அதுவே பண்ண முடியல என்னால. என்னாலே முடியல. 8 எல்லாம் தொட முடியாது. இல்ல 4 தான் கம்ப்ளீட்டா கரெக்டா பண்றேன். அதுக்கப்புறம் எல்லாம் ஸ்பிளிட் ஆயிட்டே இருக்கு. டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கு. டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கும். பட் நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வந்து 90% வந்து டிஸ்டர்பன்ஸ். 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறது இல்ல மாதாஜி. 4 மணிக்கெல்லாம் உண்மையை சொன்னா 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கல. 5 5:30 தான் எந்திரிக்கலாம். 5 மணி கூட பரவாயில்ல மாதாஜி. 6 மணிக்கு ஆனதும் நமக்கு ஐயோ நம்ம தாரணி மாதாஜி கிளாஸ் அட்டெண்ட் பண்ணணுமே இருக்கு. ஓகே, பட் தாரணி மாதாஜி கிளாஸ் வந்து 7:30க்கு முடியும். சரியா போயிடும். நீங்க என்ன பண்றீங்க? 7:30க்கு வீட்டு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிரும். ஒரு 15 நிமிஷம் ஏர்லியா. என்னோட டைமிங் மேக்ஸிமம் எப்பனாக்க நான் 4 பூரா சாப்பிடுறதுல 12 மணிக்கு இந்த சாப்பிடறதுக்கு முன்னாடி ஜபம் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடறதுன்னு வச்சுட்டு இருக்கேன். அது வரைக்கும் ஒண்ணும் தொடர்றது இல்ல. ஏதோ சாயோ காஃபியோ காலைல குடிச்சதோட சரி. அது வரைக்கும் சாப்பாடெல்லாம் சாப்பிடறது எல்லா டிஃபன் எல்லாம் ஜபம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஜபம் பண்ணுங்க. ஏன்னா ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நம்ம தூங்க முடியாது. சாப்பிட்ட அப்புறம் ஜபம் பண்ணி தூங்கலாம், சாப்பிட்ட அப்புறம் தூங்க முடியாது உடனே. சோ அதுவும் ஒரு சான்ஸ் எடுத்துக்கோங்க. அது தூக்கம் வருதே. மினிமம் 16 மினிமம் 16 பண்ணணுமா? ஆமா, மினிமம் வந்து 16 இல்ல. சததம் கீர்த்தயந்தோ நாம். சததம் கீர்த்தயந்தோ மாமனா 24 hours பண்ணணும். நம்மளால முடியாது, அதனால 16 ரவுண்ட்ஸ். அதுக்கு வாயில ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து அதெல்லாம் கவுண்ட் இல்ல மாதாஜி. 16 அது பண்ணலாம். அது சொல்லலாம். கவுண்டிங் இல்ல. பூரா ஒரு ஹரே கிருஷ்ணா இதுல ஏத்துல இந்த பூரா வச்சிருக்காங்க. ஒரு மந்திரம்ங்கிறது இது ஒரு பூரா வச்சிருக்காங்க. மாதாஜி வெரி சிம்பிள். நான் உங்க வீட்டுக்கு வரேன், நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். மாதாஜி நீங்க பாட்டு கிளாஸ் எடுங்க, நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் எனக்கு? கரெக்டா அதேதான். கிருஷ்ணர் வந்து உட்கார்றாரு, நீங்க ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து நீங்க என்ன பண்ணலாம்? பிஸ்கெட் சாப்பிடலாமா? வந்து தாகம் தண்ணி த்ரோட் வருதுன்னா நீங்க ஒரு சிப்பு குடிக்கிறது வேற. ஆனா அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்ல மாதாஜி. மைண்ட்லயே ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வருது. அது ஓகே. மைண்ட்ல டிஸ்டர்ப் ஆனா நம்ம கையில கண்ட்ரோல் இல்ல. அது நமக்கு
ஆசைப்பட்டு 2 ஜபம் ஒழுங்கா வருது, 4 ஜபம் ஒழுங்கா வருது, 6ஆவது ஜபத்துக்கு என்னமோ போயிடுறது. மாதாஜி 2 ஜபம் கூட வராது, டிஸ்டர்பன்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வரும். ஓகே, இப்ப என்ன எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் வரும், அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோக்கஸே வரும். சோ எதுக்கு சொல்றேன்னா நம்மளோட பேசிக்ஸ் ஒண்டி நாம அபராத் ஸ்டேஜ்ல தான் நம்ம இருக்கோம், நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம பஞ்சதத்துவ மந்திரா சொல்றோம். மொபைல் இருக்கு இல்லையா, மொபைல் வச்சுக்க கூடாது, போன் வச்சுக்க கூடாது, அது உண்டி பாத்துக்கோங்க. பட் மாதாஜி இந்த மொபைல்லயே இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா போட்டுட்டே நம்ம வேலை பண்ணலாமா? அது வச்சுக்கலாம். பிரபுபாத் அதை போட்டுட்டு பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஓகே, ஆனா அதை போட்டுட்டு நீங்க பண்ணணும், ஜப்ப மாலையில பண்ணுங்க. ஓகே, அது இம்பார்ட்டன்ட், கையில பண்ணாதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பண்ணிடுறேன் மீட்டிங், ஆல் தி பெஸ்ட். எப்பவுமே எனக்கு கான்சென்ட்ரேஷன் வரல அதனால நான் நிறுத்திடுறேன்னு நினைக்காதீங்க. எவ்வளவு முடியுதோ, நம்மளால எவ்வளவு முடியுதோ கான்சென்ட்ரேஷன் கிருஷ்ணரோட ப்ராப்ளம், நம்ம கண்ட்ரோல்ல எல்லாம் முடியாது, ரைட்?